ஸோ இன்னைக்கு லாஸ்ட் அத்தியாயம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அத்தியாயம் தான் இன்னைக்கு. பிரம்ம மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க, சொல்லுங்க. இல்ல நான் ஜஸ்ட் ஐடென்டிபிகேஷனுக்காக வச்சது, வேற ஒண்ணும் இல்ல. யாரே ஸ்லோகன் சாண்டிங் பண்ணலைனாக்க நான் பண்றேன், இல்லைன்னா தட்ஸ் வை ஐ ஜஸ்ட் ரேஸ்ட் மை ஹேண்ட். ஓகே, ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸா நாளைக்கு என்னது வரலட்சுமி விரதம். ஸோ லக்ஷ்மி எல்லார் வீட்லேயும், அதாவது மகாலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடிக்கொண்டு எல்லாருக்கும் வாழ்க்கையில நன்மைகள், நோய் நொடிகள் இன்றி ஆரோக்கியமோட எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது என்னுடைய பிரார்த்தனை. ஸோ நாளைக்கு வரமகாலட்சுமி விரதம் கூட. ராதிகாம்மா இந்த லிங்க் போட்டிருக்கம்மா, அது எல்லா இதுலயும் போட்டுருங்க, 3 இதுலயுமே இந்த சாட்ல போட்டிருக்கேன். ஸோ சீதாராமன் பிரபு இல்ல நீங்கன்னா போட்டுருங்க, ஐ திங்க் அவங்க மியூட்ல இருக்காங்க. ஓகே, No, sure, ma'am. I heard. I was trying to unmute. Hare Krishna. So sorry. No problem, no problem. Yes, sure. இன்னைக்கு நம்ம படிக்க போறது மோட்ச சந்நியாச யோகம். ஸோ அதாவது லாஸ்ட் சாப்டர், 18வது சாப்டர், பெரிய சாப்டர். இன்னைக்கு 78 ஸ்லோகங்கள் நினைக்கிறேன். 78 ஸ்லோகங்கள் இன்னைக்கு. அதுல மேக்சிமம் எல்லாம் கவர் பண்ணிடுவோம். நம்ம பெரிய சாப்டரா இருந்தாலும் இட் வில் பி பிகர். எல்லா ஸ்லோகங்களுமே இன்னைக்கு கவர் ஆகும். ஸோ 18வது அத்தியாயம் இன்னைக்கு. ஸோ மோட்ச சந்நியாச யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்மளுடைய பிரேயர்ஸுக்கு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभिष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकम्. हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ இன்னைக்கு நாம ப்ரெசென்ட் பண்றது வந்து மோட்ச சந்நியாச யோகம். ஒரே நிமிடம். జగన్ ఏంటిమా, ఏంట్రా? ఏమన్నా తీసుకోనా? సరేనా, బాయ్. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு வில் என்டர் இன்டு த செஷன். ஸோ நேத்து நாம படிச்சது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வாசத்தினுடைய நம்பிக்கைகள், 3 குணங்களில் இருப்பவர்களுடைய நம்பிக்கைகள் எப்படி இருக்கும், அவர்களுடைய பக்தி செலுத்தும் விதம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்த்தோம் நேத்து. அதுக்கப்புறம் உணவு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தந்த உணவுகள் சாப்பிட்டா இந்த குணத்தை சார்ந்தவர்களாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்ன்றதையும் நம்ம நேற்று பார்த்தோம். அதுக்கப்புறம் 3 குணங்கள் இருப்பவர்கள் செய்யக்கூடிய தியாகங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதாவது யஜ்ஞங்கள் எல்லாம் எப்படி இருக்கும்ட்டு, 3 விதமான கைங்கரியங்கள் எப்படி என்றதையும் பார்த்தோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தவங்கள், ஆஸ்டாரிட்டிஸ்னாலே தவங்கள், அதாவது வாக்குத்தவம், மனத்தவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உடல் தவம். இந்த 3 தவங்களும் எப்படிப்பட்டது என்று பார்த்தோம். அந்த 3 தவங்களும் சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க, ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க, தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் பார்த்தோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து தானங்கள் 3 குணங்கள் இருக்கக்கூடியவர்கள் எப்படி செய்வார்கள் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்தோம். ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு தானமும் யக்னமும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அது அனைத்தும் பகவானுக்கு போய் சேர்கின்றது, சமர்ப்பணமாகின்றது. ஓம் என்பது பரம்பொருள். அதுக்கப்புறம் வந்து தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா அப்சல்யூட், முழுமை அப்படிங்கிறது, பூரணம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே மீனிங் தான்.
சத் என்பது பாத்தீங்கன்னாக்கா உண்மை. சோ ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து சர்வத்தையும் நீங்க செய்யும் போது அது அனைத்துமே பகவானுக்கு போய் சேர்கின்றது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த மாதிரி வந்து அது தவிர நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து அசத் அப்படிங்கறதுலதான் வர்றது ஆக்சுவலி. ஏன்னா கடவுளே இல்லாம அவருடைய விசிபிலிட்டி இல்லாம நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நன்மை அளிப்பதாக இருக்காது. அப்படிப்பட்ட யாகங்களும் தவங்களும் பாத்தீங்கன்னாக்கா தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உலகத்துல இல்ல, அடுத்த பிறவின்ட்டு கிடையாது, இந்த பிறவிலேயே அது நமக்கு உபயோகமற்றது அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம நேத்து பார்த்தோம். சோ இன்னைக்கு 18வது சாப்டர். இதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கர்மயோகத்தின் அதாவது கர்மயோகத்தில் செயல்படும் ஒருவர் எப்படி வந்து இந்த பௌதிக உலக சம்பந்தங்களிலிருந்து எவ்வாறு விடுதலை அடைய முடியும் அப்படிங்கிறத பத்தி படிக்கிறோம் இந்த இதுல. அதுக்கப்புறம் 5 விதமான கர்மங்கள் நம்ம செய்யறது இந்த உலகத்துல வந்து எதனால் எந்த கர்மம் நாம் ஒரு செயலை செய்யுகிறோம்ன்ற எதெல்லாம் அதுக்கு ரூட் காஸ். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த கர்மத்தை செய்வதற்கான மூல காரணம் எது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம படிக்க போகின்றோம். 3 விதமான இந்த குணங்களுக்கு ஏற்றவாறு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 18வது ஸ்லோகத்துல 40வது ஸ்லோகத்து வரையும் பாத்தீங்கன்னாக்கா நம்மள நாமளே எவாலுவேஷன் பண்ணிக்குவோம். ஸோ என்ன செயல் செய்கின்றோம், நம்மளுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இதெல்லாம் எப்படி இருக்குன்றத பத்தி வச்சுதான் இந்த 3 குணங்கள் அடிப்படையில வந்து சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி செய்வாங்க, ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி செய்வாங்க, தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம படிக்க போறோம். பியூரிஃபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மத்தின் மூலியமாக நம்மளை வந்து அதாவது தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல் எப்படி அப்படிங்கிறதையும் பத்தி நம்ம படிக்க போறோம். பிரம்மன் பிளாட்ஃபார்ம், இது வந்து ஞானத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடியது. ஸோ இது 3 கர்மங்கள் 3 யோகங்களுமே மிக்சர் தான் இந்த சாப்டர். முதல்ல கர்மயோகம், அதுக்கப்புறம் மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகம், அதுக்கப்புறம் கடைசியில பக்தி யோகம். இதோட வச்சுதான் இந்த சாப்டர் வந்து முழுமை அடைகின்றது. நீ கர்ம யோகியா இருந்தாலும் பக்திக்கு வந்த பிறகுதான் உனக்கு மோட்சம். அதே மாதிரி ஞானத்துல வந்து நீ விருத்தி செஞ்சிட்டாலும் இறுதியில பக்தி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு மோட்சம். சோ பியோர் பக்தி வந்து நம்ம ஞானத்தையும் கர்மத்தையும் பற்றி பெருசா ஆலோசிக்கலைனாலும் பக்தியில செயல்படும் பொழுது அதுக்கும் நமக்கு மோட்சம். சோ எதுவுமே வந்து பக்தியில வந்து நிலை பெற்றால் ஒழிய நமக்கு மோட்சம் என்பது கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக்டிங் இந்த பக்தி என்பது என்னன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுள் அந்த உணர்வுல வந்து நம்ம செய்யக்கூடியது, காட் கான்சியஸ்ல செய்யக்கூடியது, கிருஷ்ண கான்சியஸ்ல செய்யறது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தி அப்படிங்கறத பத்தி நம்ம செய்யணும். கன்க்ளூஷன் வர்றது ஆக்சுவலி. ஸோ அதாவது கடைசியில வந்து சஞ்சயன் சொல்லுவார் அந்த ஆக்சுவலி, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுத்தரக தத்ர ஸ்ரீ விஜயோ ப்ரூதிர் துருவாநீதிர் மதிர் மமக அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்வார். எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது யோகங்களினுடைய இறைவானான ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அவர் இருக்கும் இடம் பாத்தீங்கன்னாக்கா செல்வமும் அதாவது தைரியமும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அசாத்தியமான அதாவது பாத்தீங்கன்னாக்கா உண்மையும் இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை என்று சொல்லிடுவார். யாரு? சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு. சோ இந்த இதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஞானத்தை கேட்டதுல பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மீண்டும் நான் நினைச்சு என்னுடைய அது இன்புறுகிறேன் அப்படிங்கிறதையும் அவர் சொல்ல ஆரம்பிப்பார். இந்த உரையாடலை கேட்க கேட்க அதுல வந்து அந்த திருப்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை நினைச்சு பார்க்கும்பொழுது இன்னும் மேலும் நான் இன்புறுகிறேன் என்று வந்து நம்ம சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட சொல்வார். இதுதான் வந்து கன்க்ளூஷன் ஆக்சுவலி. சோ பிரம்மன் பிளாட்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம ஜோதியில கலக்கிறது, பகவானை தோன்றாத அருவமாக நம்ம வந்து நினைச்சு வழிபட்டு அந்த இதுல போயிட்டு கலந்துடுறது. ஸோ அதுதான் வந்து பிரம்மன் பிளாட்ஃபார்ம். ஸோ பியோர் பக்தி பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலைக்கு போயிட்டு பகவான் இருக்கும் இடத்தை சேருதல். ஸோ அப்போ அங்க வந்து பாத்தீங்கன்னா வீல் ஹேவ் எ பர்சனல் ஃபார்ம். இந்த ஆத்ம ரூபத்தோல போயிட்டு நம்ம வந்து அங்க வந்து பகவானுக்கு கைங்கரியம் செய்வோம். இதுதான் வந்து 18வது மோட்ச சந்நியாசம். ஸோ எல்லாத்துலயுமே இந்த 3 யோகங்கள்லயும் பாத்தீங்கன்னாக்கா மோட்சத்திற்கான மார்க்கங்கள் என்ன அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இலக்கா இருக்கிறதுனால தான் இதுக்கு வந்து மோட்ச சந்நியாச யோகம் அப்படிங்கிறதும் பெயர் ஆக்சுவலி. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச. ஓம் ஸ்ரீ பகவதே பரமாத்மனே வாசுதேவாய. அர்ஜுன உவாச்ச. சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வமிச்சாமி வேதிதும்
त्यागस्य च हृषीकेश पृथक् क्षीण निषूदन. எஸ், அதாவது சந்நியாசம் மற்றும் பாத்தீங்கன்னாக்கா தியாகத்தினுடைய நோக்கங்களை நான் புரிந்து கொள்ள விரும்புகின்றேன். கேஷி என்னும் அசுரனை அழித்தவரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் இருக்கக்கூடியது இந்த ஹார்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரை ரூபத்துல இருக்கக்கூடிய அசுரனை வந்து வதைத்தவர் நம்ம கிருஷ்ண பரமாத்மா. அதனால்தான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கேசவா அப்படிங்கிற இன்னொரு பெயரும் உண்டு அவருக்கு. ஸோ நலம் பொருந்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். அதுதான் வந்து பகவான் கிட்ட வந்து கேட்கிறார். அதாவது அவங்களுடைய இறுதி இலக்கு என்ன, தியாகம் செய்வதனுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா லட்சியம் என்னவா இருக்கும், அதாவது ஃபைனல் டார்கெட் இலக்கு. அதே மாதிரி சந்நியாசத்தினுடைய ஃபைனல் இலக்கு என்ன அப்படிங்கறத பத்தியும் கேட்க ஆரம்பிக்கிறார். எஸ், செகண்ட் ஒன். ஸ்ரீ பகவானுவாச்ச காம்யானாம் கர்மாணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹோ சர்வ கர்ம பலத்யாகம் பிராகுஸ்தியாகம் விசக்ஷணாஹ. அதாவது இந்த ஜட ஆசைகளை, அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இது போத் மனது உடல் அனைத்து சம்பந்தப்பட்டதுதான் இது. சோ இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து செயல்கள் மேலேயுமே நம்ம பற்றற்று செல்லுதல். அதாவது இவர்கள் பாத்தீங்கன்னாக்கா முழு சந்நியாசம், இவங்க ஃபேமிலி லைஃப்ல கூட என்ட்ரி ஆக மாட்டாங்க, ஞானியாக ஆவார்கள், ஒரு யோகி ஆவார்கள். ஸோ அதாவது முற்றும் துறந்த முனின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ சந்நியாசம், அதையே தான் வந்து சந்நியாசம் என்று சொல்கிறார்கள். சான்றோர்களாலும் அதுதான் அழைக்கப்பட்டது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது வந்து தியாகம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கூட இதுதான் சொல்றார், எல்லா செயல் உனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, பலன்களை வந்து நீ எதிர்பார்க்க கூடாதுன்ட்டு செகண்ட் சாப்டர்லயே ஐ திங்க் 48th ஸ்லோகம் நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ரைட். சோ அந்த ஸ்லோகத்திலே கிளியரா சொல்லிட்டார் கடமை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பலன்களுக்காக நீ என்னைக்கும் விழையக்கூடாது, அதனுடைய விளைவுகள் வந்து நீதான் மூல காரணம் நினைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலி. சோ உன்னுடைய கடமையை மட்டும்தான் நீ செய்யணும்னு சொல்றாரு, பலன்களை வந்து நீ எதிர்பார்க்க கூடாது. சோ அப்படி பார்க்கும் பொழுது எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது தியாகம், அதுதான் வந்து தியாக செயல் அப்படின்ட்டு வந்து அறிஞர்களும் கூறுகிறார்கள். அதுதான் பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். त्याज्यं दोषवदित्येक कर्म प्राहुर्मनीषिणः यज्ञदान तपः कर्म न त्याज्यमिति चापरे. எஸ், எல்லாவித பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ண வேண்டும் நாம கூட. ஸோ அதாவது நாம ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் மேல வந்து டார்கெட்டா வச்சுட்டு செய்யக்கூடாது. எஸ், இந்த செயல் நம்ம கடமை, நம்ம செய்யலாம், பலன் எது வந்தாலும் எதிர்த்து, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்க்கறத விட்டுட்டு அதை வந்து ஏத்துக்கிற தன்மையை நம்ம வந்து எடுத்துக்கணும். சோ அந்த மாதிரி வந்து பலனை எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தோஷமாகும், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா அதனுடைய கர்மங்களுக்கு நாம வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம், அதாவது அவற்றை தோஷமாக எண்ணி நாம் அதை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றார்கள். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது. இது மூணுமே நம்ம செய்யறதுனால்தான் நம்ம பியூரிஃபை ஆகிறோம். வி ஆர் கெட்டிங் ஆத்மா, அது ரூபத்திலேயே நம்ம வந்து பியூரிஃபிகேஷன். இந்த யாகங்களும் சரி, தானங்களும் சரி, அதுக்கப்புறம் தவங்களும் சரி செய்தா மட்டுமே நமக்கு வந்து பியூரிஃபிகேஷன், இல்லைன்னா நமக்கு பியூரிஃபிகேஷன் கிடையாது. ஸோ நாம வந்து பியூரிஃபை ஆகாம நம்மளுடைய தாட் ப்ராசஸும் பாத்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் ஆஃப் த தாட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பக்தியை வந்து எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும், இந்த பியூரிஃபிகேஷன் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த பக்தி ப்ராசஸும் வந்து முழுமை அடையாது. அதனாலதான் வந்து இந்த மூன்றையுமே நம்ம என்னைக்குமே லைஃப்ல இந்த மூன்று வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்றும் துறந்தவர்கள் செய்தாலும் கூட அவங்களுக்கு இதுல வரக்கூடிய தூய்மை வந்து வேற எதுலையுமே வராது. ஸோ யாகம், தானம் மற்றும் தவம், இந்த 3 நாள் தான் அவங்களுடைய பியூரிஃபிகேஷன் ப்ராசஸே இருக்கிறது. அதே மாதிரிதான் நாம கூட இந்த கிரகஸ்தனா இருந்தா கூட யாகங்கள் நம்ம வீட்லயும் என்னென்ன யாகங்கள் செய்யலாம். தானங்கள் பாத்தீங்கன்னாக்கா நற்காரியங்களுக்கு தானங்கள் செய்யலாம். தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா மனத்தவம், அதாவது மனது தவம், உடல் தவம், அதுக்கப்புறம் வாக்கு தவம், இதை மூன்றையுமே நம்ம கண்டிப்பாக கைப்பிடிக்க வேண்டும். ஸோ அதை கடைபிடித்தா ஆப்வியஸ்லி நமக்கு வந்து உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்ம ரூபத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா we are getting purified actually. Yes, fine. यज्ञदान तपः कर्म न त्याज्यं कार्यमेव तत्
யஜ்ஞோ தானம் தபಶ್ಚைவ பாவனானி மனிஷிணாம். எஸ், யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அதாவது இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ், கர்மங்கள் எதையுமே வந்து, செயல்கள் என்றாலே கர்மங்கள் தான். ஸோ இந்த கர்மங்களை நாம் எப்பொழுதுமே வந்து துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேண்டேட்டரி கண்டிஷன்ல போட்டுட்டார் பகவான் வந்து. ஸோ ஆப்ஷனல் கிடையாது இது நமக்கு, இட் இஸ் எ மேண்டேட்டரி. ஸோ உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றன. அதாவது உன்னதத்தில் நிலை பெற்ற ஆத்மாக்கள் ஆன இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் இவங்க எல்லாருக்கும் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த யாகம், தானம், தவம் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்துகின்றது. ஸோ அவங்களுக்கே அந்த அளவுக்கு ஒரு பியூரிஃபிகேஷன் வரும்பொழுது நாம எல்லாமே இந்த பௌதிக செயல்களை நிறைய மனதை லயித்து இருக்கோம், நாமளும் வந்து பியூரிஃபை ஆகணும் இல்லைங்களா? ஸோ அதனால இந்த யாகம், தானம், தவத்தை நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும். எஸ். ஏதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா ஃபலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்த நிஷ்சிதம் மதமுத்தமம். எஸ், இத்தகைய அப்படி நாம செய்யக்கூடிய அந்த யாகம், தானம் மற்றும் தவம் பாத்தீங்கன்னாக்கா பற்றுதலின்றி மீன்ஸ் எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அதாவது பற்றுதலின்றின்னா எந்த பலனையும் அது மேல வந்து டிட்டாச்மெண்டோட தான் செய்யணும். ஸோ அதாவது நம்ம வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செஞ்சோம்னா அது நம்ம பர்சனல் பெனிஃபிட் ஆயிடும், சுயநலம் ஆகி விடுகின்றது. ஸோ அந்த ஒரு செயலை நம்ம செய்யக்கூடாது. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். இட் இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் அவர் டியூட்டி அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம செய்யணும். இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்ட்டு பகவானும் வந்து நிஷ்சிதம் மதம் உத்தமம், உத்தமமா இருக்கின்றத வந்து இந்த மாதிரி செயல் வந்து ஒரு நம்மளுடைய யாகங்கள், தானங்கள், தவங்கள் நாம செய்ய வேண்டியது அனைத்துமே பாத்தீங்கன்னா கடமையாக நினைத்து செய்யும் பொழுது அதுவே உத்தமமான காரியமா இருக்கும்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 18.789. ஸோ பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இன்று இருக்கும் பொழுது ஸோ நாம வந்து ஒரு பிரம்மச்சரியா ஆனா, அதாவது வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 25 வயது வரைக்கும் நம்ம வந்து பிரம்மச்சாரி, அதுக்கப்புறம் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தான், அதுக்கப்புறம் வந்து சன்னியாசி. ஸோ அக்கார்டிங் டு தட் அந்த இது பிரகாரமே பார்த்தோம்னாக்கா அதாவது பிரம்மச்சாரியா இருக்க வேண்டிய அந்த நியமங்களை கண்டிப்பாக நம்ம பரிபாலிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து ஒரு கிரகஸ்தனா இருக்கக்கூடிய போது நம்மளுடைய பொறுப்புகள் அனைத்துமே, அதாவது பிள்ளைகளை நல்வழியில் எடுத்துக்கொண்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை, தலையாய கடமை. அவங்களுக்கு நற்குணங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது என்னது, அவங்களுக்கு என்ன செய்யணுமோ காலகாலத்துல நம்ம வந்து அவங்கள படிக்க வைக்கிறதுக்கான செலவுகள், அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்க்கை முறையை அமைத்து கொடுக்க வேண்டிய செலவுகள், இதெல்லாமே நம்ம இதுலதான் செய்யணும். ஆனா பிற்காலத்துல அவங்க நம்மள உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்கன்ற எதிர்பார்ப்போட செய்யக்கூடாது. there is no, you should not have expectations. அது உங்களுடைய கடமையாக ஆகாது, அது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியதாக மாறிவிடும். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு இந்த கிரகஸ்தனா இருக்கும் பொழுது செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் 50 வயதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய பக்தியில வந்து ஈடுபடணும். அது வந்து முன்னாடியே பக்தியில இருக்கணும், இன்னும் நிறையவே யூ ஷுட் கண்ட்ரிபியூட் மோர், 80% நம்ம வந்து அதுல வந்து ஈடுபடணும். ஸோ அதுக்கு அந்த புலனின்ப இதுல இருந்து நம்ம எல்லாருமே இந்த 50 இயர்ஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் கம் அவுட் ஆக்சுவலி. ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிகள் பிரகாரம் தான் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து 75க்கு மேல இருந்தாக்கா துறவரம் பூணுவதும் ரைட்டான இது அப்படிங்கிறது தான் வர்ணாசிரம தர்ம பிரகாரம். ஸோ இங்க கொடுத்திருக்கிற இதெல்லாமே வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் ஒருவருக்கு. ஸோ இது வந்து காலத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா மாறிண்டே வரும். அந்த காலத்துல டிஃபரெண்ட் ஆக்சுவலி. இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த கலிகாலத்துல இப்ப இருக்கிற இந்த கவர்மெண்ட் என்விரான்மெண்ட் அட்மாஸ்பியருக்கு ஏத்த மாதிரி நம்மளால நிறைய வனப்பிரஸ்தாக்கெல்லாம் போயிட்டு, அதாவது ஃபாரஸ்ட்ல எல்லாம் போய் நம்மளால இருக்க முடியாது. நம்ம வீட்லயே வந்து பக்தியை செய்யலாம், கோயிலுக்கு போகலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோர் இன்டு த ஆன்மீகத்துக்கு நம்ம வந்து கண்ட்ரிபியூஷன் இருக்கணும் நம்மளுடைய செயல்கள். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க, ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்க, தாம்சிக் குணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி செய்வாங்கன்றத பார்க்கணும். ஸோ ஒரு சத்வகுணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கடமைகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா காரணம் அது கரெக்டா செய்வாங்க. ஏன்னா அதெல்லாம் நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் அப்படின்னு நினைச்சிட்டே செய்வாங்க அவங்க வந்து. So there will not be any deviation.
அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது உணர்ச்சி அந்த இதுல இருக்காங்களா, உத்வேகத்தோடு இருக்கக்கூடியவர்கள், ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கடமைகளை செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா பயம் இருக்கும். எதனால பயம் வரும்னா அதெல்லாம் அவங்களால முழுமையாக கம்ப்ளீட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு தடங்கள் வந்தா அதை அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அந்த இதை வந்து அந்த சுச்சுவேஷனை வந்து ஓவர் கம் பண்ணி அதுக்கு என்ன ரெசல்யூஷன் அதெல்லாமே வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து செய்ய மாட்டார்கள். டிஃபிகல்டிஸ் இன் கம்ப்ளீட்டிங் த டியூட்டிஸ், பயத்தினாலே அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம். இந்த தமோகுணம் பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயை. ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கடமை எது அல்ல அப்படிங்கிறதே அவங்களால டிஃபரன்சியேஷன் பண்ணவே முடியாது. அவங்களுக்கு they will not be able to identify இதுதான் அவங்களது கடமை, இது கடமையா இது கடமை இல்லையா அப்படிங்கறதெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க இருக்கிறதே மாயை லோகம்ல, மாயை வந்து அவங்கள புடிச்சு வச்சிருக்கா. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே எது பண்ணணும் பண்ணக்கூடாது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. குதிரைக்கு எப்படி கடிவாளம் கட்டி வச்சிருக்காங்களோ அது மாதிரிதான் அவங்க மனம் போன போக்குல அவங்களால என்ன செய்வாங்களோ அது செய்வாங்க. அது ரைட்டா தப்பான்லாம் அவங்களால ஜட்ஜ்மெண்ட் பண்ணவும் முடியாது. நம்ம சொன்னாலும் அவங்களுக்கு அந்த கிளாரிட்டி வராது. ஸோ இதுதான் வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் வந்து செய்யக்கூடிய இந்த குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒருவர் எவ்வாறு செயல்படுவார் அப்படிங்கறத பத்தி சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகங்கள். எஸ் மாதாஜி 13 and 14. ஓகே. பஞ்சைதானி மகாபாஹோ அதுதானே காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக் விதம் விவிதாஸ்ச பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வேதங்களின் பிரகாரம் கூட பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் செயல்கள் என்பது பாத்தீங்கன்னாக்கா கர்மங்களை சொல்கிறார்கள். கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா 5 காரணங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கர்மத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா மூல காரணம் வந்து 5. அவற்றை என்னிடம் இருந்து நீ கேட்பாயாக அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து 13th ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அது என்னன்னு பார்க்கணும். செயலுக்கான இடம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா எங்கே அந்த கர்மங்கள் செயல்படுகின்றது, எந்த ஸ்தலத்துல இருந்து வருதுன்னு நம்ம உடல் தான் இல்லைங்களா. இதுதான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுதான் நம்ம கர்மங்களே செய்யறோம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பார்ட் ஆஃப் த இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு கை. இந்த கை தான் வந்து நிறைய காரியங்கள் செய்கின்றன. அதே மாதிரி இந்த நாக்கு வந்து ருசிக்கவும் செய்கின்றது, பேசவும் செய்கின்றது. இது எல்லாமே கர்மங்கள் தான். சோ செயலுக்கான இடம் என்பது இந்த உடல், சூல உடல் தான். ஓகேங்களா. செய்பவன் யாருன்னா இந்த உடலுக்கு உரிமையாளன், அவன் தான் வந்து கஷேத்ரஜன். பல்வேறு புலன்கள், அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட முயற்சிகள், நாம மனதால வந்து நினைக்கிறத வந்து ஆக்ஷன்ஸ்ல எடுத்துட்டு வரோம் இல்லைங்களா. அதுதான் வந்து பலதரப்பட்ட முயற்சிகள். இறுதியில பரமாத்மா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மாவை வந்து ஆக்டிவ் கண்டிஷன்ல வச்சிருக்காரு. மனதுக்கும் மூல காரணம் கூட பரமாத்மா தான். அவர் தான் அந்த ரூபத்துல இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம் நம்ம. சோ இந்த 5 தான் வந்து ஒரு கர்மத்தை செய்வதற்கான காரணம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னு சொல்லணும்னாக்கா இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்றேன். கஷேத்திரம், கஷேத்ரஜன், அதுக்கப்புறம் வந்து புலன்கள், அதுக்கப்புறம் வந்து மனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா. இந்த 5 தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து செயல்படுத்துகின்றது. சிலது வந்து செய்யறதுக்கு தூண்டும், சிலது வந்து ஆக்ஷன்ல கொண்டு வந்து நிற்கும். சோ காம்பினேஷன் அது பின்னாடி நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல படிப்போம். எஸ் 16. தத்ரைவம் சதி கர்த்தாரமாத்மானம் கேவலம் து யஹ பஷ்யத்ய கிருத புத்தித்வான் ந சவஷ்யதி துர்மதிஹி. சோ நான் உண்மையிலே, அதாவது எஸ்பெஷலி ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்க சொல்லுவாங்க நான் தான் இதை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அவர்களால் செய்யக்கூடியது அல்ல இது. இந்த 5 மூல கூறுகளால் தான் ஒரு செயலை வந்து ஒரு உயிர்வாழி செய்ய முடிகின்றது. கஷேத்திரம், கஷேத்ரஜன், மனது மற்றும் புலன்கள் மற்றும் பரமாத்மா. இந்த 5மே சேர்ந்துதான் நம்மள ஒரு செயலை செய்ய வைக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அதாவது ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா. இந்த மனதளவுல நாம் நினைக்கிறோம் பாருங்க, அது வந்து மிகவும் தவறான. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அதாவது முழுமையான
அறிவை, அதாவது பூர்ணமான அறிவு வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கறது வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். எஸ், ஞானம் ஞேயம். 18 மாதாஜி. ஓகே. ஞானம் ஞேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்மசோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. எஸ், இந்த ஸ்லோகத்தை நீங்க வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சோ எது செயலை தூண்டுகின்றது, எது செயலை உண்டாக்குகின்றது. செயலை செய்யன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து செயல் லைக் கிரியேஷன் ஆஃப் த ஒர்க், அதுவும் ஒண்ணு ஆக்சுவலி. ஸோ ஹூ இஸ் இன்வோக்கிங் டு டூ த ஒர்க் அண்ட் ஹூ இஸ் கிரியேட்டிங் த ஒர்க், இது ரெண்டு வித்தியாசமும் நம்ம பார்க்கணும் ஆக்சுவலி. அறிவு, ஒருவருடைய நுண் அறிவு, அதாவது அதுக்கப்புறம் அறியப்பட வேண்டிய பொருள் யாரு? பரமாத்மா தான். ஸோ அறிவு மற்றும் பரமாத்மா மற்றும் ஜீவாத்மா, இந்த மூன்றுமே பாத்தீங்கன்னாக்கா மூன்றுமே செயலை தூண்டுபவை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான் ஜீவாத்மாவை வந்து ஆக்டிவ் பொசிஷன்ல வச்சிருக்காரு. அந்த ஜீவாத்மா இந்த உடலோட ஒட்டின்னு இருந்தாதான் நம்ம ஆக்ஷனே செய்ய முடியும். சோ இங்க வந்து இந்த உயிர்வாழி ஜீவாத்மா இருந்தாதான் இந்த உடல் வந்து நடமாட முடியும், அதாவது உயிர் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அந்த உணர்ச்சி ரூபத்துல இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவ் பொசிஷன்ல வச்சிருக்கிறது வந்து பரமாத்மா தான். ஆனா இந்த ஆக்டிவ் பொசிஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுடைய இந்த காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய நுண்ணறிவு, இந்த ஜீவாத்மாவுடைய நுண்ணறிவு என்ன செய்யுதுனாக்கா ஒரு செயலை செய்ய தூண்டுகின்றது. சோ இது ரெண்டும் ஆக்டிவ் கண்டிஷன்ல இருக்கிறதுனால அவனுடைய நுண்ணறிவு செயல்படுவதால் அந்த செயலை வந்து செய்யறதுக்காக அவனுடைய மனசுல தூண்டப்படுகின்றான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா செயலை கிரியேட் பண்றது யாரு? அதாவது தூண்டுறது வந்து டிஃபரெண்ட், ஆனா கண்ணுல பார்த்த உடனே நம்ம வந்து அந்த செயலை செய்யணும்னு சொல்றது யாரு? இந்த மனசும் இந்த புலன்கள் தான் மெயினா. அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்க போகிறோம். புலன்கள், அதுக்கப்புறம் செயல் என்றது கர்மங்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா செய்பவன் என்பவன் இந்த ஜீவாத்மா. ஸோ இந்த ஜீவாத்மா பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ஒன்லி இன்டர்னலி சிட்டிங் இன்சைட் ஆக்சுவலி. ஆனா இந்த மனது பாத்தீங்கன்னாக்கா இந்த மனது இங்க இருக்க செய்பவன் என்பது பாத்தீங்கன்னாக்கா இங்க மனதை குறிக்கின்றது. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவுடைய சொரூபம் பாத்தீங்கன்னாக்கா புலன்களால சொல்லுவாங்க, சில இடங்கள்ல மனதுன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல அறிவுக்கு கம்பேர் பண்ணுவாங்க. there are 8 different ways we are going to compare actually. நிறைய இடங்கள்ல வருது. நீங்க டீட்டெயிலா படிக்கும் பொழுது, அதாவது டீட்டெயில் பகவத்கீதா படிக்கும்போது இது உங்களுக்கு புரியும். டிபெண்டிங் ஆன் த ஸ்லோகத்துல வந்து இந்த ரெஃபரன்சஸ் வர்றது ஆக்சுவலி. ஸோ நமக்கு வந்து ஒரு செயலை உண்டாக்குவது, த கிரியேஷன் ஆஃப் ஆக்ஷன், கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் தான் மெயினா. எந்த ஒரு ஏதாவது ஒரு கெட்டது பார்க்கணும்னா கூட ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு தான் இல்லைங்களா? அந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதுக்கு இன்டிமேஷன் கொடுக்கிறது. ஸோ அது என்ன பண்ணுனாக்கா அந்த மனதுக்கு வந்து இன்டிமேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் தூண்டப்படுகின்றது. இந்த மனது தூண்டப்பட்ட உடனே அந்த ஆக்ஷனுக்கு போறது ஆக்சுவலி. அந்த ஆக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா அந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்கள் அனைத்துமே சேர்ந்து அங்க செயல்பட தொடங்குகிறது. ஸோ இந்த ஜீவாத்மா வந்து இந்த சூக்ஷ்மத்தோட வந்து ஒட்டிண்டு இருக்கிறது ஆக்சுவலி. உண்மையிலே அவன் எந்த ஆக்ஷனும் பண்றது இல்லை, ஆனா அவன் இருந்தா மட்டுமே இந்த செயல்களும் இந்த புலன்களும் எல்லாமே செயல்படும். சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். செய்பவன் யாருன்னா இந்த மனது தான். இந்த மனசுதான் அனைத்துக்குமே காரணம். மனது வந்து பரமாத்மாவுடைய சொரூபம் என்றதையும் நாம படிச்சிருக்கோம் நம்ம. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. கிரியேஷன் ஆஃப் ஒர்க் ஆர் கிரியேஷன் ஆஃப் கர்மா, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இதனாலதான் வர்றது. எஸ், இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து ஒரு 22 ஸ்லோகங்கள் வரும். 21 ஸ்லோகம் 22 ஸ்லோகங்கள் வரும். ஸோ இதுல வந்து நீங்க வந்து 3 குணங்கள் பேஸ்டு ஒரு ஆக்ஷன், பர்டிகுலர் ஆக்ஷன் எப்படி இருக்குன்றது எல்லாமே வரும். ஸோ நீங்களும் வந்து ஒரு பேப்பர் பென் எடுத்து வச்சுட்டு நீங்க எந்த நிலையில இருக்கீங்க அப்படிங்கறது வந்து எவாலுவேஷன் பண்ணிட்டு, அட்லீஸ்ட் இனிமே வந்து நம்ம வந்து இதுல இருந்து நம்ம மேலுக்கு எப்படி போறதுன்றத பத்தி பிளான் பண்ணிக்கலாம். செல்ஃப் அசஸ்மெண்ட் இது உங்களுக்கு. ஸோ 3 என்று இருந்தால் அது வந்து தமஸ் குணத்தை, 1 மிகவும் குறைவானது. 3 என்பது பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்திற்கு, 2 வந்து ரஜோகுணம். ஸோ நீங்க ரஜோகுணத்துல இருந்தா 2 மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சத்துவகுணத்துல இருந்தா 3 மார்க் போட்டுக்கோங்க. தமஸ் குணத்துல இருந்தா 1 மார்க் போட்டுக்கோங்க. சரிங்களா? சோ இப்படி நீங்க வரக்கூடிய நெக்ஸ்ட் ஸ்லோகங்கள்ல பார்த்து நீங்க அதை செய்யணும். எஸ், 19, 20, 21, 22 4 ஸ்லோகமும் வாசிச்சிருங்க மாதாஜி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரைதைவ குணபேததः
प्रोच्यते गुणसंख्याने यथा वच्छृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्यमिच्छते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकं पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विधान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृत्स्नवदेकस्मिन् कार्ये सक्तमहैतुकम् अतत्वार्थवदल्पं च तत्तामसमुदाहृतम्. எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த 5 பொருட்கள் பார்த்தோம். ஜீவாத்மா, பரமாத்மா, இந்த உடல், அதுக்கப்புறம் வந்து புலன்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மனது. இந்த 5ம் கலந்ததுதான் ஒரு செயலை செய்வதற்கான காரணங்கள் அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருக்கோம். சோ இந்த 3 வேறுபட்ட குணங்கள், அதாவது இந்த ஜட இயற்கையில பாத்தீங்கன்னாக்கா 3 வேறுபட்ட குணங்கள் இருக்கு இல்லைங்களா? சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஏற்றாற் போல பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸும் டிஃப்ரெண்டா இருக்கும், அவங்களுடைய கர்மங்களும் டிஃப்ரெண்டா இருக்கும். கஷேத்ரஜன் யாருன்னாக்கா அந்த ஜீவாத்மாவுடைய செயல்பாடும் பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறான் இல்லையா, பெண்டிங் எல்லாத்தையுமே, அவனும் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்டா இருப்பான். சோ அது எப்படின்றத வந்து பகவான் இந்த 3 ஸ்லோகத்தின் மூலியமா இப்ப சொல்றார். சோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் எல்லாருமே யூனிக்கா இருக்கும். உருவத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து 100% நம்ம வந்து கிடையாது. we are all different features. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் கண்கள், காதுகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் நமக்கு எல்லாருக்குமே. ஒருத்தர் ஹைட்டா இருப்பாங்க, ஒருத்தர் குள்ளமா இருப்பாங்க, ஒருத்தர் நல்லா சிகப்பா இருப்பாங்க, ஒருத்தர் கருப்பா இருப்பாங்க. சோ ஒருத்தருடைய கண்கள் சின்னதா இருக்கும், பெருசா இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரே அமைப்பு வந்து ஒரே முக அமைப்போ இல்லை உடல் அமைப்போ பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கும் கண்டிப்பாக இந்த உலகத்துல கிடையாது இல்லைங்களா? சோ இந்த உடல் அமைப்பு வந்து எதனால வர்றதுன்றது நமக்கு தெரியும். அதாவது பூர்வ ஜென்மத்தினுடைய பெண்டிங் கர்மங்கள்னாலதான் நம்மளுடைய உடல் அமைப்பு, அதாவது இந்த ஸ்தூல உடல் அமைப்பு அதன் பேஸ்டு தான் வர்றது அப்படிங்கிறதையும் நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். சோ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் நாம் எல்லாருமே பிரிக்கப்பட்டிருக்கோம். அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கை ஆக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, ஆனா ஆத்ம ரூபத்துல நம்ம பார்க்கும் பொழுது அனைவருமே ஒன்று. அதாவது பாத்தீங்கன்னா ஜீவாத்மாக்கள் தான் இல்லைங்களா? சோ பிசிக்கல் பாடி தான் டிஃபரெண்ட். நம்ம வந்து இந்த ஸ்தூல உடல் பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரிதான் இருக்கும் ஆக்சுவலி. சோ அதாவது நம்ம அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஆன்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒரே ரூபத்துல தான் இருப்பாங்க. நீங்க நிறைய ஸ்லைட்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா 4 கைகள் பிளஸ் ஒரு ஜீவாத்மா ஷேப் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா அந்த இத்தினூண்டு அணு ஆத்மா சைஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரிதான் இருக்கும். சோ உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மாவுடைய ரூபம் ஒரே மாதிரி இருந்தாலும், ஆனா ஏன்னா அந்த ரூபம் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் அந்த ஜீவாத்மா எந்த செயலுமே செய்யறது கிடையாது. ஆனா அதனோட காம்பினேஷனா இருக்கக்கூடிய இந்த மனது, அறிவு மற்றும் இந்த புலன்கள் தான் எல்லா காரியங்களுமே செய்யறது ஆக்சுவலி. அதனால்தான் இந்த ஸ்தூல உடல் உருவாகின்றது. ஒரு வகையான ஸ்தூல உடல் வர்றதுக்கு காரணமே இந்த செயல்களினுடைய விளைவுகள் தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஞான இந்த எந்த அறிவின் மூலம் ஒருவன் இதை உணர்கின்றானோ, யார் ஒருவர் இதை உணர்கின்றாரோ அந்த அறிவு பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்ட்டு பகவான் சொல்லிட்டார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ரஜோகுணம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களிலும் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இருக்கக்கூடிய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்ட் அப்படிங்கறது வந்து யார் ஒருவர் ஒரு உடல்லயும் ஒரு விதமான ஜீவாத்மா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கக்கூடிய அந்த நாலேஜ் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்களுக்கு உண்மை ஞானம் என்பது தெரியறதில்ல. அவங்களுக்கு உண்மையிலே வந்து இந்த சூக்ஷ்மத்தினுடைய ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லார் சூக்ஷ்ம ரூபமும் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா நாம இந்த ஸ்தூல உடலை எவ்வாறு அடைகின்றோம் என்றால் இந்த மனம் மற்றும் இந்த புலன்கள் செய்த கர்மங்களுடைய விளைவுகளாலதான் நம்ம ஒரு வகையான உடலை நாம பெறுகின்றோம். அது நம்ம முன்னாடி இந்த சாப்டர்ஸ்ல நம்ம படிச்சிருக்கோம் நம்ம. எஸ், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி, அதாவது இவங்களுக்கு வந்து
ஆன்மா மற்றும் உடல் இந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் இவங்களுக்கு தெரியாது. யாருக்கு? அறியாமையில் இருப்பவர்களுக்கு. ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. அதையே எல்லாமாக அறிகின்றனம். தட் இஸ் ஒன்லி லைஃப் அப்படின்னு மூடனா அதாவது பாத்தீங்கன்னாக்கா மூட நம்பிக்கை அந்த மாதிரி ஒரு இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இந்த ஞானத்தை பற்றி எல்லாம் சொன்னா அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச லெவல்ல வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த நாலேஜை வச்சு அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இதுதான் நிஜம். ஏன்னா அவங்க மாயையில வந்து கவரப்பட்டிருப்பவர்கள். அவங்களுக்கு வந்து அஜ்ஞானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம எந்த ஞானத்தை சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. சோ பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் 23, 24, 25 வாசிங் மாதாஜி. நியதம் சங்கரஹிதாமராகே தேஷதஹ கிருதம் அபலப்ரேப்சுனா கர்ம யத்தத் சாத்விகமுச்யதே. எஸ், சோ போன அந்த காம்பினேஷன் வாசிங் மூணு சேத்தா? ஆமா, மூணு சேத்தா. யத்து காமப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனః கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசமுத்ராக்ருதம் அனுபந்தம் முக்த அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனவேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாதாரப்யதே கர்ம யத்தத் தாமசமுச்யதே. ஓகே, போன கம்பேரிஷன்ல நாம என்ன பார்த்தோம்னாக்கா ஆத்ம செய்பவனை பற்றி பார்த்தோம். இப்ப வந்து செயல்களை பற்றி நம்ம பார்க்க போகின்றோம். சோ அவன் செய்பவன் எப்படி இருப்பான் அப்படிங்கறத வந்து ஒரு சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவனும் ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவனும் தமஸ் குணம் இருக்கக்கூடியவனும் எப்படி வந்து நினைப்பார்கள் அப்படிங்கிற எவாலுவேஷனை பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப வந்து செயல்கள் கர்மங்களை பற்றி பார்க்க போகின்றோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்வகுணத்தின் செயல் என்று எண்ணப்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் ஆல்ரெடி 7, 8, 9 நம்ம படிச்சோம் இல்லைங்களா இந்த இதுல சாப்டர்லயே கூட. சோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எப்படி செய்வார்கள் அப்படிங்கிறத பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. பற்றின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் பற்றற்று, அதுக்கப்புறம் அந்த செயலை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இல்லாம இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோம் பாருங்க, அது அந்த மாதிரி விருப்பம் வெறுப்பும் இன்றி. சோ அதாவது இது சாதாரண முறையில செய்யணும், அவ்வளவுதான். நம்ம ஒரு பக்தி செய்யறது கூட பாத்தீங்கன்னாக்கா பக்தி இருக்கணும், ஆனா அதை வந்து பகட்டாவும் நம்ம வெளியில காட்டிக்க கூடாது, வெறுப்போடும் வந்து பக்தி செய்யக்கூடாது. ஒரு நார்மலான ஒரு பொசிஷன்ல தான் நம்ம வந்து மனதை வந்து லயித்து பக்தி செய்யணும் ஆக்சுவலி. சோ பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அதுவே சத்வகுணத்தின் செயல். ஆனால் எந்த ஒரு செயல் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைகளையும், அதாவது மோர் டிசையர்ஸ், ஆசைகளை திருப்தி செய்வதற்காக கடும் முயற்சி செய்வாங்க இவங்க, பெரும் முயற்சியுடனும் ஃபால்ஸ் ஈகோ அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் தமஸ் குணத்தில் இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா அவர்களுடைய கர்மங்கள் எப்படி இருக்கும்னா செயல்கள்னாக்கா எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல். சோ இங்கேயும் ஒரு எக்ஸாம்பிள் நம்ம கொடுக்கலாம்னாக்கா துச்சாதனன். சோ அண்ணன் தான் வந்து எல்லாமே கோவப்பட்டு எல்லாமே வந்து சொன்னான்னாக்கா துச்சாதனனும் என்ன செஞ்சான், யோசிக்கவே இல்லை. அவன் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவன் யோசிச்சது கிடையாது அவன், இல்லைங்களா? பிளைண்டா வந்து அண்ணன் சொன்ன வேலையை வந்து செஞ்சவன். அவன் வந்து எதிர்கால பந்தத்தை பற்றி அவன் எதுவுமே யோசிக்கல. அவன் அப்படி யோசிச்சிருந்தா கண்டிப்பாக திரௌபதியை வந்து அவமானப்படுத்தி இழுத்துட்டு வந்திருக்க மாட்டான். சோ ஒரு பெண்மையை மதிக்க வேண்டிய ஒரு இது அப்படி இருக்கும் பட்சத்துல ராஜ வம்சத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு தவறு நடந்தது ஆக்சுவலி. சோ எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும், இது ஒரு எக்ஸாம்பிள். இதே மாதிரிதான் நம்ம வந்து நிறைய தவறுகள் நாமளும் லைஃப்ல செஞ்சுட்டு வரோம். அடுத்தவர்களுக்கு இது வந்து என்ன விளைவு கொடுக்கும், நாம இந்த வார்த்தையை பேசினா இந்த செயலை செய்தா அடுத்தவர்களுக்கு இன்பத்தை கொடுக்குமா இல்லை கஷ்டத்தை கொடுக்குமான்ற யோசனை இல்லாம நம்ம செய்யறோம் நிறைய காரியங்கள் வந்து. ஏன்னா நம்மளுடைய போக்கஸ் எல்லாமே நம்மளுடைய இதனால் சுயநலத்தின் மேல் இருப்பதால். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்கால பந்தமும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தை கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, அதாவது எதுவுமே ஃபாலோ பண்றது கிடையாது. வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் எதையுமே ஃபாலோ பண்றது இல்லை. ஏன்னா வேதிக் ஸ்கிரிப்சர்ஸை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் அவர்களுக்கு இல்லை என்ற எப்பொழுதுமே
அஞ்ஞானத்தில் உழன்று கொண்டிருப்பவர்கள் இவர்கள். சோ மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ, சோ அப்படிப்பட்ட செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்மங்கள் வந்து தமோ குணத்தின் செயலாக கருதப்படுகின்றது. எஸ், 26, 27, 28. முக்தா சங்கோ நஹம்வாதி திருத்யுத்சாஹ சமன்விதஹ சித்யஸ்ய சித்யோர் நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்யதே. ராகி கர்ம பலப்ரேப்சுர்லுப்தோ ஹிம்சாத்மகோஷ்சுதிः ஹர்ஷ சோகான்விதः கர்த்தா ராஜசः பரிகீர்த்திதः. அயுக்த பிராகிருத ஸ்பத்தஹ ஷடோ நைக்ருதிகோ ப்ளஸ்தஹ விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி நம்ம பார்த்தோம் செய்பவனை பற்றி பேசணும், செயல்களை பற்றி பேசணும். இப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு 3 குணங்கள் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்னா ஜாப் பேஸ்ட் ஆன் த ஜாப் காலேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிராமண, சத்திய, வைஷ்யர் இந்த 4 வித சமுதாய பிரிவர் பத்தி பேசணும் இல்லைங்களா? அந்த பிரிவு பிரகாரம் பத்தி இப்ப நம்ம வந்து சத்துவகுணத்துல இருந்தாக்கா என்ன செயல்படுவார்கள், எந்த விதத்துல, எந்த டைப்ல, எந்த சமுதாய பிரிவுக்கு வருகிறார்கள் இவர்கள், அதே மாதிரி ரஜோகுணத்துல இருந்தா எந்த சமுதாய பிரிவு, அதே மாதிரி தமஸ் குணத்துல இருந்தா எந்த சமுதாய பிரிவு அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பார்க்க போகின்றோம். ஏன்னா வர்ண ஆசிரமம் என்றாலே பாத்தீங்கன்னா வர்ணம் என்றாலே ஜாப், ஆசிரமம் என்பது அந்த பிரிவை பற்றி பேசுறது தான் அது. ஸோ நம்ம வந்து பேஸ்ட் ஆன் த ஜாப் கேட்டகரி பகவான் வந்து 4 விதமான சமுதாய பிரிவை கொடுத்திருந்தார். பிராமண, சத்திய, வைஷ்யர் அண்ட் சூத்ரர். நாட் பை த பர்த், இட் இஸ் பை த பேஸ்ட் ஆன் த ஜாப் ப்ரொஃபஷன். ஸோ பாத்தீங்கன்னாக்கா நாம் செய்யக்கூடிய செயல்கள் அந்த எந்த செயலை செய்கின்றோமோ அதை பொறுத்து. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களோடு பந்தப்படாமல், அதுக்கப்புறம் வந்து அகங்காரம் இன்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபால்ஸ் ஈகோ மற்றும் உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் பாத்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் வித் மோர் இன்ட்ரெஸ்ட் அண்ட் மன உறுதி தைரியத்துடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது. ஒரு செயலுடைய விளைவு எதுவா இருந்தாலும் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம், தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஸோ இது பின்னாடி வந்து வர்ணாசிரம தர்மத்துக்கும் இந்த இது காம்பினேஷன் வரும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களை மட்டுமே காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் கெட் இன் டு த பிராமண, சத்திய, வைஷ்யருக்கு வரும். ஸோ ஒருவர் செய்யக்கூடிய செயல் வந்து சத்துவகுணத்துல இருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். நெக்ஸ்ட் ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா தனது உழைப்பின் பலன்கள் மேல் பற்று கொண்டு, அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி, பேராசை கொண்டு, எப்பொழுதும் பொறாமையுடனும், தூய்மையின்றி, அதாவது உள்ள தூய்மை இருக்காது, இன்ப துன்பங்களால், அதாவது சந்தோஷம் வந்தாலும் டம்பம் தான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்லா அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெளியில வந்து காட்டிக்குவாங்க. ஸோ ரொம்பவுமே நான் தான் கிரேட் அப்படிங்கிற அந்த இது காட்டிக்குவாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து துன்பம் வந்தாலும் ஒருவேளை தோல்வி அடைஞ்சிட்டா அதை வந்து அந்த துன்பத்தையே வந்து பெரிய இலக்கா காட்டிக்குவாங்க அவங்க. ஸோ இது உலகத்திலேயே என்னை விட யாருமே துன்பமே அனுபவிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசிக்குவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட செயலாளி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமசிக் குணத்துல இவங்க வந்து சாஸ்திரிக் எதுவுமே தெரியாது, எதிரான செயல்களில் ஈடுபட்டு எப்பொழுதுமே வந்து சாஸ்திர விதிகளுக்கு ஆப்போசிட்டா தான் எங்களுடைய செயல்களே இருக்கும். பௌதிகவாதியாகி இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கே ஐக்கியமாகிவிட்டு பிடிவாதக்காரனாகவும் ஏமாற்றுபவனாகவும் பிறரை அவமதிப்பதில் நிபுணனாகவும் அடுத்தவர்களை ஏசி பேசுவதில் இவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் சோம்பேறியாகவும் எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாகவும் மற்றும் காலம் தாழ்த்துபவன், டிலே பண்றவன். இன்று போய் நாளைவான்னு சொல்றோம் இல்லைங்களா, அதாவது என்னைக்குமே நாளைக்குன்னு சொல்றவங்க வந்து லைஃப்ல நாளைக்கு அந்த ஒர்க்கை கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. எழுதி வச்சுக்கலாம் நம்ம. இஃப் யூ போஸ்ட்போன் டுமாரோ, கண்டிப்பாக டுமாரோ வில் நெவர் கம் இன் தேர் லைஃப். ஸோ ரைட் ஆக்ஷன் அட் ரைட் டைம், தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஸோ அப்படிப்பட்ட குணம் பாத்தீங்கன்னாக்கா இத்தனை குணங்கள் பாத்தீங்கன்னா இதுல நமக்கு ஏதோ 1-2 நம்ம கிட்ட ஒட்டின்னு இருக்கதான் செய்யும் சில சமயத்துல. ஸோ அப்போ வந்து நம்ம இதை நினைக்கணும், கண்டிப்பாக நாம வந்து யாரையுமே வந்து அவமானப்படுத்தக்கூடாது, நம்ம சோம்பேறியாவும் இருக்கக்கூடாது. சோம்பேறி, இந்த சோம்பல் என்பது நமக்கு எல்லாருக்குமே சர்வசாதாரணமா வரக்கூடிய ஒரு வியாதி தான் இல்லைங்களா? ஸோ இட்ஸ் எ டிசீஸ். அதுல இருந்து நம்ம கண்டிப்பா வெளியே வரணும். அதுக்கப்புறம் வருத்தம் தோய்ந்தவனாக, இது நம்ம கண்டிப்பா நம்ம வெளியே வரணும். இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் எல்லாருக்குமே வரும்ன்ற அந்த மனப்பக்குவம் வந்தா கண்டிப்பாக இந்த பிடிவாதம் என்பது மிகவும்
கெட்ட சுபாவம் அது. அடமென்சி இஸ் நாட் அ குட் திங் ஆக்சுவலி. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கும் பாதிப்பு, நமக்கும் கஷ்டம்தான். அவுட்கம் வந்து நன்மையாக இருக்காது. ஸோ பிளைண்டா ஒரு பர்டிகுலர் இதை பிடிச்சி வச்சுக்கிட்டு நான் இப்படிதான் செய்வேன்னு உட்காந்துருப்போம் பாருங்க, அது உண்மையிலேயே அது நமக்கு நன்மையா இல்லையான்றத யோசனை கூட நமக்கு இருக்காது. we will do only wrong things. ஸோ அப்படிப்பட்ட செயலாளி வந்து தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 30, 31, 32 வாசிங்க மாதாஜி. ஓகே. प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धिः सा पार्थ सात्विकी यया धर्मधर्मं च कार्यं चाकार्यमेव च अयथावत् प्रजानाति बुद्धिः सा पार्थ राजसी. அதர்மம் தர்ம अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृत सर्वार्थान् परितांश्च बुद्धिः सा पार्थ तामसी. சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா 29 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது நுண்ணறிவு பேஸ்ட் ஆன் த இன்டெலிஜென்ஸ் அதை வச்சு வந்து இந்த பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய இந்த 3 முறைகள் எப்படி இருக்கும், அந்த செயல்கள் எப்படி இருக்கும்ன்றத பத்தி சொல்ல போறாரு. இன்டெலிஜென்ஸ் எந்த விதமா இருக்கும், இவர்களுடைய நுண்ணறிவு, சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய நுண்ணறிவு எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்களுடைய நுண்ணறிவு எப்படி இருக்கும், தமஸ் குணத்துல இருக்கக்கூடியவர்களுடைய நுண்ணறிவு எப்படி இருக்கும், இதை பற்றி நம்ம இப்ப வந்து பேச போகின்றோம். இவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா பிரவித்திம்ச நிவர்த்திம்ச, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது. அதாவது தவறு செய்வதற்கு நாம கண்டிப்பாக பயப்பட வேண்டும், இந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுன்ட்டு. பயப்படத்தகாதது பாத்தீங்கன்னா எதையுமே வந்து டேரிங்கா எடுத்துட்டு போகிறது. ஸோ பயந்துட்டு ஒரு நம்முடைய கடமைகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. ஸோ பந்தப்படுத்துவது எது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாண்டிங் எது, பந்தப்படுத்தாது விடுதலை கொடுப்பது எது. அதாவது நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்தையும் பகவானுக்கு விளைவுகளை பகவானுக்கு சமர்ப்பித்தால் நமக்கு விடுதலை, அதனுடைய விளைவுகள் மேல் நம்ம பற்றுக்கொண்டால் நாம வந்து பந்தப்படுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு ஞானம் ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி, அதாவது நுண்ணறிவு பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல பாத்தீங்கன்னாக்கா தர்மம் அதர்மம், அதுக்கப்புறம் செய்யத்தக்கது செய்யத்தகாதது, இவற்றுக்கிலேயே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அதோட டிஃபரன்ஸ் வந்து இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் வந்து ரஜோகுணத்தினுடைய புத்தி. இவங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு படி மேல், இவங்க வந்து மிடில்ல இருக்காங்க, ரஜஸ். அட்லீஸ்ட் தர் இஸ் எ பாசிபிலிட்டி, இந்த ரியலைசேஷன் வந்தாலாவது சத்துவகுணத்துக்கு இவங்க போக முடியும். ஆனா தமஸ் குணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே இருளின் மயக்கம், இக்னரன்ஸ் மோட்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க. தர்மத்தை அதர்மமாகவும், அதாவது அவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய தர்மம் வந்து அவங்களுக்கு அதர்மமா புரியும், அதே வந்து அவங்க சொல்லக்கூடிய தர்மம் வந்து நமக்கு அதர்மமா புரியும். ஏன்னா அவங்களுக்கே இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் அது நம்ம அவங்கள தவறு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து they are having very limited knowledge. எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி பேக்டோர் என்ட்ரி, இல்லைன்னாக்கா இந்த மாதிரி என்னது சொல்லுவாங்க ஷார்ட்கட்ஸ், அந்த மாதிரி ஒரு இதுல செயல்படுற தன்மை, இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருக்கக்கூடிய புத்திகள். ஸோ ஏன்னா நான் தான் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றேன்னு நினைச்சிட்டு செய்வாங்க அவங்க, அந்த அளவுக்கு நாலேஜ் அவங்களுக்கு. எஸ் 34, 35, 33, 34, 35. धृत्या यया धारयते मन प्राणोन्द्रिय क्रियाः योगेन व्यभिचारिण्या धृतिः सा पार्थ सात्विकी यया तु धर्म कामार्तन् धृत्या धारयते अर्जुन प्रसङ्गेन फलाकाङ्क्षी धृतिः सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विमुच्यति दुर्मेधा धृतिः सा पार्थ तामसी. சோ இப்போ வந்து தீர்மானங்கள், சோ ஒரு டிசிஷன் மேக்கிங் எப்படி எடுப்பாங்க இந்த 3 குணத்துல இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கறது வந்து பார்க்கணும். சோ சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உடைக்க முடியாததும், அதாவது ஒருவருக்கு கொடுத்த வாக்கை வந்து எப்பவுமே வந்து காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனசு அவங்களுக்கு உண்டு. யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகிக் பிராக்டிசஸ், அதாவது அவங்க செய்வாங்க, அதாவது தவங்கள் இதெல்லாமே அவங்க செய்வாங்க. தவங்கள்னா இப்ப நாமெல்லாம் ஜபம் தான் செய்வோம் இல்லைங்களா இந்த காலத்துல. மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா
மனதை கட்டுப்படுத்தினால் புலன்களை ஆட்டோமேட்டிக்கா கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி அறிவையும் அவங்களால கட்டுப்படுத்த முடியும். அதுதான் வாழ்வுன்ட்டு ரெஃபர் பண்ணியிருக்காங்க இங்க. ஸோ இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி, ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன், அந்த மாதிரி டிட்டர்மினேஷன் இருந்தாலே அதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே நம்மள வந்து எடுத்துட்டு போக முடியும். இப்படிப்பட்ட குணம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். ஸோ எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்திரமாக எடுப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து அவர்களுடைய பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் சரி, மென்டல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் பாத்தீங்கன்னாக்கா திடமான தீர்மானங்களாக இருக்கும். அது அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ அதுதான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒருவர் மனதையும் புலன்களையும் இந்த அறிவையும் கட்டுப்படுத்தினாலே அவர்களுடைய திங்கிங் எபிலிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் நாட் பி இன்ஸ்டன்டேனியஸா எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ் இருக்காது. தே வில் திங்க் ட்வைஸ் பிஃபோர் தே புட் இன் டு த ஆக்ஷன். அந்த மாதிரி தான் செய்வாங்க அவங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரக்கூடியவர்கள் தான். அறம், பொருள், வீடு, பேரு, வீடு, இன்பம், இது எல்லாமே வந்து நமக்கு இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு செயல்கள் தான். அதாவது அவர்கள் செய்யக்கூடிய தானங்கள் அனைத்துமே தனக்கு புண்ணியங்கள் வரணும்னு நினைச்சிட்டு தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பொருளை ஈட்ட வேண்டும் என்றது மெயின் குறியா உட்கார்ந்துருப்பாங்க. இன்பம், சந்தோஷம் என்பதுதான் இந்த புலன் நுகர்ச்சி செயல்கள்ல தான் அவங்களுடைய செயல்கள் அனைத்துமே இருக்கும். சோ அப்படிப்பட்டவர்களுடைய மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பற்றுதலோட செய்யக்கூடியதுதான். சோ அதாவது இந்த புலன்களும் சரி, அறிவும் சரி, இந்த மனதும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் இந்த டைரக்ஷன்ல தான் போகும். அப்படிப்பட்ட தீர்மானங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. யார் ஒருவர் இந்த அறம், பொருள், இன்பம் இதையே வந்து இலக்காக வைத்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய தீர்மானங்கள் வந்து இந்த மூன்றுக்குமே வந்து இலக்காக வருகின்றதோ அது வந்து ரஜோகுணத்தில் எடுக்கக்கூடிய தீர்மானங்களாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணம், கனவு, பயம், கவலை. இவங்க வந்து கனவு, அதாவது கனவுல வர்றது எல்லாமே வந்து கனவு வந்து பயங்கரமான கனவு வந்தா எழுந்து உட்கார்ந்துருவாங்க. அந்த ஒரு இது இருக்கும் இவங்களுக்கு. சோ கனவு எல்லாருக்குமே வரும். ஆனா சத்துகுணத்துல இருக்கவங்களுக்கு கனவு வந்தா அதை வந்து தைரியமாக எதிர்கொள்வார்கள். அது வந்து இட் இஸ் நத்திங். நம்ம டே டு டே லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திருப்போம், நிறைய துயரங்களை பற்றி பேசியிருப்போம். அதனுடைய விளைவு தான் வந்து நமக்கு அந்த மைண்ட்ல இருக்கிறது தான் நமக்கு வந்து ரிஃப்ளெக்ஷனா வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவாக மாறுகின்றது. ஸோ எந்த ஆக்ஷன் வந்து நிறைய பார்த்திருப்போமோ அதனுடைய விளைவுகள் வந்து நம்ம மைண்ட்ல வந்து நிறைய ஸ்டோரேஜ் ஆயிருக்கும். அதனுடைய விளைவு தான் நமக்கு கனவு. ஸோ அப்படிப்பட்ட கனவு பாத்தீங்கன்னாக்கா அதை பார்த்து அதெல்லாம் ரியலிஸ்டிக்கா நினைச்சிட்டு பயப்படுறது. அதுக்கப்புறம் கவலை, ஸோ அதுக்கப்புறம் வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம். ஸோ ஏன்னா இந்த பௌதிக உலகம் தான் நித்தியமானது. இறப்பிற்கு பின்னால என்ன நடக்கும், நாம என்ன ஆவோம் அப்படிங்கிற அந்த நாலேஜே இல்லாம இன்னும் பிறவி எடுப்போம் அப்படிங்கிறது, அதாவது பிறக்கிறவங்க இறப்பாங்க அப்படிங்கிற அந்த நாலேஜ் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ மீண்டும் பிறவி எடுப்போம் அப்படிங்கிற நாலேஜ் அவங்களுக்கு இருக்காது. ஸோ நாம செய்த கர்மங்களுடைய விளைவு தான் நாம எங்க பிறப்போன்றதையும் அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்காது. அப்பாற்பட்ட செல்ல இயலாத இந்த இதுலயே தான் அவங்க இருப்பாங்க. கனவு, பயம், கவலை, வருத்தம், மயக்கம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய டிசிஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆக்சுவலி அறிவற்ற மன உறுதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸே யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் 37, 38, 39 மூணு வாசிங்க. ஓகே. यत्तदग्रे विषमिव परिणामे मृत्योपमं तत्सुखं सात्विकं प्रोक्तमात्मबुद्धिप्रसादजम् विषयेन्द्रियसंयोगादग्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसं स्मृतम् यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः त्रिदालस्य प्रमादोत्थं தத்தாமசமுதாகிருதம். எஸ், ஸோ சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா நன்மை பயக்கக்கூடிய செயல்கள் எதுவுமே வந்து நம்ம செய்யும் பொழுது கடினமாக தான் இருக்கும். இப்போ வந்து காலையில 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேத்திட்டு நம்ம வந்து ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறது அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. ஆனா அதை வந்து நம்ம இனிஷியலா வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது
ரொம்ப கடினமா தான் இருக்கும். எழுந்துக்கணுமா, உடம்பு முடியல, எல்லா உடல் உபாதைகள், உடலும் நமக்கு ஒத்து வராது, மனசும் அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன். இது எல்லாமே வந்து நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பாத்தீங்கன்னாக்கா இது வந்து எந்த ஒரு நற்காரியமே வந்து ஆரம்பிக்கும் பொழுது கடினமான பாதை தான். அது நமக்கு கசப்பான அனுபவமா தான் புரியும். ஆனா இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதையே நம்ம பழக ஆரம்பிச்சிட்ட பிறகு அந்த அந்த சிஸ்டம்க்கே நம்ம மூவ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்க. டெய்லி எழுந்து 4 மணிக்கு செய்யக்கூடிய அந்த செயலுக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டு விட்டால் ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா அதுவே நமக்கு இறுதியில நன்மையை பயக்க, அதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மையை விளைவிக்க கூடும். அப்படிப்பட்ட ஒரு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தின் செயலாக கருதப்படுகின்றது. பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன் உணர்விற்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா செல்ஃப் ரியலைசேஷன், ஒருவனை எழுப்போதுமான சுகம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நம்ம யாருன்றத ரியலைசேஷனுக்கு எழுப்புறதுதான் இந்த சத்வகுணத்தில் இருக்கக்கூடியது. இப்படிப்பட்டதுதான் வந்து மகிழ்ச்சி. சோ ஒரு சத்வகுணத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வரக்கூடிய மகிழ்ச்சி எப்படின்னா முதல்ல கஷ்டமாக தெரியும், இறுதியில அவங்களுக்கு நன்மையே கொடுக்கும். ஆனா ரஜோகுணத்துல அப்படி கிடையாது. முதல்ல வந்து இனிப்பா இருக்கும், ஆனா இறுதியில வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுப்பதாக இருக்கும் ஆக்சுவலி. சோ எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, அதாவது வித் சென்சஸ் நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அப்படிப்பட்ட செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல சந்தோஷமா தான் இருக்கும் இல்லைங்களா. ஆனா இறுதியில பாத்தீங்கன்னா அது விஷமாகவே, அதுலயே நம்ம வந்து ரொம்பவுமே மூழ்கி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இனிஷியல் ஸ்டார்ட் பண்ணும்போது இட் வில் பி நைஸ், ஏன்னா அது எல்லாருக்குமே வந்து வரக்கூடிய ஒரு இது, அந்த இது வந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆனா அதே வந்து ஒருத்தர் வந்து கண்டினியூஸா கடைசி வரைக்கும் போனார்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய ஃபேமிலில இருந்து டிவியேட் ஆயிடுவாங்க. பிள்ளைகளும் அதாவது மனைவியா இருந்தா மனைவி கிட்ட இருந்து தூரம் ஆயிடுவாங்க. இறுதியில் அவர்களுடைய கடைசி காலம் வந்து எப்படி இருக்கும்ன்றது வந்து நம்மளால நிர்ணயிக்கவே முடியாது. இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு இதுதான். சோ அதே மாதிரிதான் வந்து எந்த ஒரு புலன் இன்ப செயல்கள்ல நாம வந்து ஈடுபட்டாலும் அதுல வந்து நம்ம வந்து கடைசி வரைக்கும் அதுலயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், we will not elevate இந்த ஆன்மீக பாதையில கண்டிப்பாக நம்மளால முன்னேறி செல்ல முடியாது. சோ நமக்கு எது நன்மைனாக்கா இந்த பௌதிக பந்தத்திலிருந்து எது விடுதலை அடையணுமோ அதுல இருந்து நம்ம வந்து விடுதலை அடைந்து கொள்ள வேண்டும். அது எஸ்பெஷலி கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் மற்றும் புலன்களின் செயல்கள் இருந்து நாம வந்து கண்டிப்பாக விடுதலை அடையத்தான் வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு உயிர் வாழியுமே அடைஞ்சாதான் மோட்சத்திற்கு போக முடியும். இல்லை என்றால் மீண்டும் இந்த உலகமோ இல்லை நமக்கு கீழே இருக்கிற உலகங்களுக்கோ நாம தள்ளப்பட்டு கொண்டே இருப்போம். நம்ம அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அப்படிப்பட்ட சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்க இறுதியில வந்து விஷம்தான், அது ரஜோகுணத்தின் தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி வந்து அதாவது முதல்ல வந்து மகிழ்ச்சி, முதல்ல சந்தோஷம், இறுதியில துக்கம், அதுதான் வந்து ரஜோகுணத்தினுடைய மகிழ்ச்சியினுடைய லெவல். தமஸ் குணத்துல பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வை காண இயலாது, அவனுக்கு நாலேஜே இருக்காது. அப்புறம் எப்படி அவன் செல்ஃப் ரியலைசேஷன் வரும்? கண்டிப்பாக தன்னுணர்வை அவனால புரிஞ்சு கொள்ளவே முடியாது. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாகவே இருக்கக்கூடிய உறக்கம், பித்தம், சோம்பல், இது மாயை, இதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்க அதுல வரக்கூடிய சுகம். சோ இப்ப வந்து போதையில இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து குடிச்சிட்டு படுத்துட்டாங்கனாக்கா அந்த போதை தெளிகிற வரைக்குமே அவங்களுக்கு வந்து சுகத்துலதான் இருப்பாங்க. எழுந்த பிறகுதான் இந்த உலகத்துல என்ன இருக்குன்றது ஏதோ ஓரளவுக்கு அவங்களால புரியும். மீண்டும் மறக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் குடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னாக்கா மயக்கம் கலந்த இந்த சுகம், மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நீங்க எல்லாருமே உங்களை எவாலுவேஷன் பண்ணிருப்பீங்க. 18க்கு அருகில் இருந்தால் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஆர் இந்த சத்துவகுணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். 12க்கு கிட்ட இருந்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல இருக்கக்கூடியதான் அர்த்தம். 6ல இருந்தீங்கன்னாக்கா தமஸ் குணத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம். சோ உங்களை நீங்களே எவாலுவேட், யாரையுமே அடுத்தவங்களை போய் எவாலுவேஷன் பண்ணாதீங்க, உங்களை ஃபர்ஸ்ட் எவாலுவேட் பண்ணிக்கோங்க. நாம எவாலுவேட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா அடுத்தவர்கள் குறைகளை நமக்கு பார்க்க வேண்டியது நமக்கு அவசியமே கிடையாது ஆக்சுவலி. ஐ திங்க் 20 இங்க வந்திருக்கு, எதுக்கு தேவையில்லை. 33 தேவையில்லை. எஸ் 41 வாசிங்க மாதாஜி. ब्राह्मण क्षत्रिय विषां शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः. எஸ் அது அடுத்ததுமா 42 43 44. ओके. शमोदवस्तव शौचं क्षान्तिराजवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजम्.
எஸ். அடுத்தது இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் இருக்கு மாதாஜி, முடிச்சிருவா. முடிச்சிருங்க. சௌரியம் தேஜோ திருதாக்ஷ்யம் யுத்தே சாப்யலாயனம் தானம் ஈஸ்வர பாவச்ச சாஸ்திரம் கர்ம சுபாவஜம் கிருஷிக்கோ ரக்ஷ்ய வாணிஜ்யம் வைஷ்ய கர்ம சுபாவஜம் பரிச்சர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி சுபாவஜம். எஸ். இப்போ வந்து நம்ம முன்னாடி கூட பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஜாப்ஸ் 3 குணங்களுக்கு ஏற்றவாறு தொழிலாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இந்த 3 ஸ்லோகங்களுமே. ஸோ 41 ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னாக்கா, பகவான் வந்து இந்த 4 விதமான சமுதாய பிரிவை வந்து சொன்னார் இல்லைங்களா, அதை பத்தி சொல்லுது. இந்த பௌதீக உலகத்திற்கு இந்த குணம் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 விதமான சமுதாய பிரிவு வர்ணாசிரம தர்மம் பிரகாரம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 42 ஸ்லோகத்துல வந்து பிராமணர்களை பற்றி கூறுகின்றது ஆக்சுவலி. ஸோ அமைதி, இது வந்து பேஸ்ட் ஆன் ஒன்லி த ப்ரொஃபஷன், நாட் பை பர்த். இது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பகவான் யாருக்குமே வந்து பை பர்த்ன்னு சொல்லிட்டு எங்கேயுமே அவர் சொல்லல. ஸோ இட் இஸ் பை த ப்ரொஃபஷன் யூ கேன் பிகம் எ பிராமணா, ஆர் யூ கேன் பிகம் எ சத்ரியா, ஆர் யூ கேன் பிகம் எ வைஷ்யா, ஆர் யூ கேன் பிகம் எ சூத்ரா. ஸோ இது எல்லாமே வந்து செயல்கள். ஸோ ஷமோ தமஸ்தப சௌஷ்யம், இங்க பாத்தீங்கன்னாக்கா அமைதி, அதாவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமைதியான ஒரு தன்மை, சுய கட்டுப்பாடு, இந்த புலன்கள் மனது இது அறிவு இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துதல். தவம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்டாரிட்டிஸ் நிறைய செய்வோம் இல்லைங்களா, அது. உள்ள தூய்மை வெளி தூய்மை ரெண்டு, போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் பியூரிட்டிஸ். சகிப்புத்தன்மை, டாலரேட் பண்ணிக்கிறது. நேர்மையாக இருத்தல். அறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அறிவு பகுத்தறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஞானம் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நுண்ணறிவு சொல்றோம் இல்லைங்களா, அது. ஆதிக்கம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய செயலாற்றும் தன்மை எப்படின்றத பற்றி ஆகியவை இயற்கை தன்மைகளில் பிராமணர்கள் செயற்படுகிற இந்த மாதிரியான யுக்திகள்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் வந்து செயல்படுகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். ஸோ அதாவது அறிவு என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவும் உடலை பற்றி தெரிஞ்சு கொள்வதுதான் அறிவு. பகுத்தறிவு என்பது நம்ம இந்த வேத கல்விகள் எல்லாம் பயில்கின்றோம் இல்லையா, இது எல்லாமே பகுத்தறிவு ஸ்கில்ஸ். அதுதான் வந்து நாமெல்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எல்லாம் போயிட்டு நம்மளுடைய இது வந்து பகுத்தறிவை தான் நம்ம விருதி செஞ்சுக்கிறோம். ஆனா உண்மையான அறிவை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக விருதி செய்து கொள்றதில்லை, ஏன்னா அந்த கல்வி அங்கே கொடுக்கப்படுவது இல்லை. ஸோ பகவத்கீதை என்ற இந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு எல்லாருமே ஆதி காலத்துல இருந்து இந்த சப்ஜெக்ட் நமக்கு வந்து ஒரு சப்ஜெக்டா வச்சிருந்தா, ஒரு இந்த ஸ்கூலிங்லயே வச்சிருந்தான்னா நம்ம உலகம் வந்து எங்கேயோ நன்மையில வந்து உட்கார்ந்துருக்கும். ஆனா நமக்கு அந்த பாசிபிலிட்டி இல்லாமே போயிடுச்சு. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி, ஜுவாலஜி எல்லாம் படிக்கிறமே வழிய பகவத்கீதையை படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ துபாயில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை ஒரு சப்ஜெக்டே இருக்கு அவங்களுக்கு, பப்ளிக் எக்ஸாமே இருக்கு அவங்களுக்கு, ஒன் ஆஃப் த சப்ஜெக்ட்ஸ் இன் துபாய். நான் அந்த கொஸ்டின் பேப்பர் கூட பார்த்திருக்கேன். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் பகவத்கீதை வந்து இட் இஸ் ரெஸ்பெக்ட் ஆஃப் த ரிலிஜன். அப்படி இருக்கும்பொழுது அதை சப்ஜெக்டா மாத்தணும்னு நினைக்கிறது வந்து ஒரு கவர்மெண்டால நினைச்சா கண்டிப்பா முடியும். ஸோ பார்க்கலாம் ஃபியூச்சர் வரக்கூடிய கவர்மெண்ட்ஸ் இதை எடுத்துட்டு போவாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. பட் திஸ் இஸ் இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி குவாலிட்டிஸ் தன்மையில வந்து செய்யப்படதான் வர்ணாசிரம தர்ம பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்கள் எல்லாம் இந்த மாதிரிதான் செயல்படணும் அப்படிங்கிறது தான் இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வீரத்தை வெளிப்படுத்தக்கூடியதுதான் வந்து சத்திரியம் இல்லைங்களா. வலிமை, மன உறுதி, வல்லமை, செழிப்பா இருக்கிறது, போரில் தைரியம், அதுக்கப்புறம் வந்து தைரியமா வந்து போரிடுதல், அடுத்தவர்களுக்கு கொடுக்கறது, கொடை. கிங்கா இருந்தாதான் நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ராஜாவா இருந்தாதான் வந்து அந்த சத்திரிய பரம்பரை தான் ராஜாவா இருக்கிறது. ஸோ கொடை, ஆளும் தன்மை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அட்மினிஸ்ட்ரேஷன், ஸோ ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். இது வர்ணாசிரம தர்மம் பிரகாரம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கிருஷித்கோ ரக்ஷய வாணிஜ்யம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாபாரம், வைஷ்ய கம்யூனிட்டி, கர்ம ஸ்வபாவஜம், பரிஷ்யார்த்தம், கர்ம சூத்ரஷ்ய, அதாவது பாத்தீங்கன்னா கர்மா மீன்ஸ் செயல்கள், அதாவது ஒன்லி பை, அதாவது ஒரு நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நம்ம எல்லாருமே இப்ப சூத்ரர்கள் தான். ஒரு கம்பெனில போய் வேலை செய்யறோம்னா we are also as a சூத்ரா only, there is nothing. ஸோ எந்த இடத்துலயாவது நம்ம வந்து தொழில் செய்யும் பொழுது it comes under the category of சூத்ரா. நாமே வந்து பிசினஸ் நடத்தும் போது வி கம் அண்டர் வைஷ்யா. ஸோ எங்கேயாவது நான் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றேன்னாக்கா அது வந்து சத்திரியர்
அது ஸோ அதாவது இப்போ கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா க்ஷத்ரிய இதெல்லாம் வருவாங்க. ஸோ வேத கல்விகள் எல்லாமே வந்து சொல்லி கொடுக்கறது, இந்த இதெல்லாமே செய்யறது, அஷாரிட்டிஸ் எல்லாம் பண்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிராமணர்கள். நாமளும் டெய்லி வீட்டுல கைங்கரியம் பகவானுக்கு வீட்லயும் சரி கோயிலையும் செஞ்சா சம்டைம் வி ஆர் ஆல்சோ டூயிங் த ப்ரொஃபஷன் ஆஃப் பிராமணாஸ் அப்படிங்கிறது நம்ம நினைச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒருவேளை நம்ம வந்து க்ஷத்ரிய இதுல இருந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தாக்கா வி ஆர் ஆல்சோ ஒர்க்கிங் அஸ் அ க்ஷத்ரியா. அந்த சமயத்துல நம்ம மல்டிபிள் ரோல்ஸ் வி ஆர் டூயிங். வீட்டுல வந்து ஒரு தாய் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலைகளையுமே செய்யறாங்க. ஸோ அவங்களுடைய ரோல் கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நாங்க எல்லாரும் கூட ஒரு தாய்மார்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வீட்டுல எல்லா வேலைகளையும் நம்ம இழுத்து போட செய்யறோம் இல்லையா? தட் ஆல்சோ எனி ஒர்க் கம்ஸ் அண்டர் த சூத்ரா. பிசிக்கல் ஒர்க் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சூத்ரால தான் வரும். ஸோ தெர் இஸ் நோ டிஸ்கிரிமினேஷன். இதுல வந்து இது ஹை இது லோ அப்படின்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னாக்கா இப்ப இருக்கக்கூடிய எப்படி மல்டி டாஸ்கிங் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு வந்து அப்ளிகபிளோ அதே மாதிரிதான். ஒரு பொசிஷன்ல இருக்கும்பொழுது நம்ம வந்து பிராமணராகவோ சத்திரியனாகவோ வைசியனாகவோ இல்ல சூத்ரனாகவோ நம்ம டெய்லி இந்த செயல்பாடுகளை நாம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து அது தெரிஞ்சுக்கணும். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை பாத்தீங்கன்னாக்கா வைசியர்களுடைய இயற்கையான செயல்கள், கர்மங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உழைப்பாளிகளான சூத்ரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். சோ நாம் எல்லாருமே கூட அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் தாய் தந்தை தன் மக்களுக்கு தொண்டு செய்கின்றார்கள். சின்ன வயசுல இருந்து வளர்த்து எடுத்துட்டு வரோம் நம்ம எல்லாருமே. எவ்ரி ஒன் டஸ். ஸோ தட் கேட்டகரி ஒன்லி செயல்படும் தன்மைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். திஸ் இஸ் ஒன்லி எக்ஸாம்பிள். வெளியில போய் நாம கூட ஒரு கம்பெனில வேலை செய்யும் போது we are also under that category only. Everyone is under that category. Yes, 46 Vasing Mataji. यदा प्रवृत्तिर भूतानां येन सर्वम् इदं ततं स्वकर्मणा तम् अप्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. Yes. ஸோ யாரிடம் இருந்து எல்லா உயிர் வாழிகளும் தோன்றுகிறார்களோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே பகவானுடைய அம்சமானவர்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். எல்லாரும் பகவானுடைய படைப்புல தான் நம்ம வந்தவங்க அப்படிங்கிறதும் தெரியும். யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அதாவது தோன்றாத அருவமாக பகவான் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார் அப்படிங்கிற ஞானம் நமக்கு தெரியும். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு, சோ நம்மளுடைய கடமையும் செய்து பகவானுக்கு நம்மளுடைய சேவையும் செய்து மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். சோ ஒருவர் தன் கடமை செய்து நம்ம வந்து பகவானுக்கு வந்து பக்தி செஞ்சா கண்டிப்பாக நாம வந்து ஒரு பக்குவ நிலையை நாம அடைகின்றோம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வம் நாப்னோதி கில்பிஷம். எஸ். நாம நம்மளுடைய கடமைகளை தான் எப்பொழுதுமே செய்யணும். ஒருவர் தன் கடமையை செய்து அழிவுறுவதே நன்று அப்படின்ட்டு பகவான் சுலோகங்களை சொல்லியிருக்கார். சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை வந்து அது வந்து பாத்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் சோல்ஜரா இருக்காரு, அவர் வந்து போர் புரியும் பொழுது ஒண்ணு அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களை வந்து கொல்லக்கூடிய தன்மை அவருக்கு ஏற்படும். இல்லை மற்றவர்களால் அவர் வந்து கொல்லப்படுவார். ஏதோ ஒண்ணு நடக்கும் கண்டிப்பாக. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மை பயக்கக்கூடிய செயல் கிடையாது. சோ அது தவறான செயலாக அந்த சிச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த டியூட்டி. சோ அப்படி எடுத்துக்கும் பொழுது அந்த கடமையை கண்டிப்பாக நம்ம செய்யணும். சோ நம் கடமையிலிருந்து நம்ம என்னைக்குமே வந்து திரும்பி வரக்கூடாது. அது வந்து நம்ம அதுல அழிவுறுந்தாலும் you should continue that அப்படிங்கிறது தான் வந்து பகவான் சொல்றார். சோ மற்றவரது கடமையை ஏற்று அதனை இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு ஏன் இந்த ஸ்லோகத்தை சொல்றாருன்னா அவர் சன்னியாசம் போகணும்னு நினைக்கிறார். சோ அது வந்து அவருக்கு வர வேண்டிய செயல் கிடையாது. he no need to go as a kshatriya. He has to fight and he has to wage the war and he has to succeed. சோ அதுதான் அவருக்கு விதிக்கப்பட்ட கடமை. அதுல வந்து அவர் கொல்லப்பட்டாலும் பரவாயில்ல, ஜெயிச்சா ராஜ்யம், இறந்தால் சொர்க்கம் அப்படின்ட்டு ஆல்ரெடி சொல்லியாச்சு. அப்படி இருக்கும் பொழுது அதை நீங்க வந்து உங்களுடைய கடமை மட்டும் தான் செய்யணும்ன்றத பகவான் இங்க கிளியரா ஒண்ணு சொல்றார். மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்து. ஒருவனது இயற்கைக்கேற்ப ஏற்பட்ட விதிகளுக்கு உட்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு சத்திரியனா இருக்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு உயிரை கொல்வதால் வரக்கூடிய பாவம் அவனை சேர்வதில்லை.
எக்ஸாம்பிள் இது. ஒரு நீதிபதியா இருக்கக்கூடியவர் ஒரு உயிருக்கு வந்து தண்டனை கொடுத்தால் அந்த பாவம் அவருக்கு வந்து சேர்வது கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. ஸோ அதே வந்து ஒரு நார்மலான மனிதன் வந்து ஒருத்தரை மர்டர் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த பாவம் அவருக்கு தான் சேரும். ஆனா அந்த பொசிஷன்ல இட் டிபெண்ட்ஸ் ஆன் த சிச்சுவேஷன். அந்த செயல் வந்து கடமை என்று வரும்பொழுது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவ விளைவுகளால் வந்து பாதிக்கப்படுவதில்லை என்று கிளியரா சொல்லியாச்சு. ஸோ இங்க எத்தனவே நின்றுட்டு இருக்கு. யார் இங்க கிளைம் பண்ண முடியும்? ஒரு குரங்கும் காகையால தான் அந்த மரத்து மேல வந்து தாவி போக முடியும். இவங்க எல்லாருமே இந்த மரத்து மேல ஏற முடியாது. இவர்களுக்கான விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து எலிஃபண்ட் வந்து நடந்துதான் போக முடியும். பெண்குயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீர்ல தான் இருக்கணும். ஃபிஷ் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தண்ணியில இருக்க வேண்டியது. இந்த மாதிரி வந்து செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க வந்து மரத்து மேல ஏறக்கூடிய அந்த செயல் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாரி செய்யும்போது அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் வில் நாட் கிவ் த ரைட் அவுட்கம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 49 வாசிங்க மாதாஜி. அசக்த புத்தி சர்வத்ர ஜிதாத்மா விகதஸ்பிருஹः நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. எஸ் சுய கட்டுப்பாடு உடைய செல்ஃப் கண்ட்ரோல்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மள நாமளே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய மற்றும் பற்றற்று அதாவது டிட்டாச்மெண்டோட எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், அதாவது இந்த புவி வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு இது சந்நியாசம். இது ஞானத்துக்காக வரக்கூடியது. இவ்வளவு நேரம் நம்ம கர்மங்களை பற்றி பேசுறது எல்லாமே படிச்சாச்சு. இப்ப நான் ஞானத்து நிலைக்கு வந்து பேச போகின்றோம். சோ துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்று மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை. சோ பாத்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு செயல்பாடு பற்றற்று எதன் மேலுமே பற்று இல்லை. அதாவது சந்நியாசத்துல மட்டும்தான் எதன் மேலும் பற்று இல்லாம இருக்க முடியும் இல்லைங்களா? ஆனா ஒரு சம்சாரியா இருக்கும் பொழுது தன் கடமையை வந்து கண்டிப்பாக அவன் செய்யணும். தன் குடும்பத்தை அவன் கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும் இல்லைங்களா? அது வந்து அவனுக்கு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி அந்த மாதிரி ஆயிடுறது. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துறவி என்பது அவனுக்கு முடியாது. சந்நியாசம் என்பது அவனுக்கு அந்த டைம் 75 இயர்ஸ்க்கு மேலதான் அவனுக்கு சந்நியாசம் என்பது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ கர்ம இப்படிப்பட்டவர்கள் வந்து சந்நியாசத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நிலையோட செய்யும் பொழுது இந்த பௌதிக சுகங்களை புறக்கணித்தல், அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை யார்கிட்டயுமே, அப்புறம் இந்த புலன்களையும் அறிவையும் மனதையும் கட்டுப்படுத்துதல், இப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை, லிபரேட்டட் ஃப்ரம் த கார்மிக், அதாவது கர்மிக் ஆக்ஷன்ஸ்ல இருந்து அவங்க வந்து விடுதலை அடைந்து மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றார்கள். ஸோ பேலன்ஸ்டு கண்டிஷனுக்கு ஒரு சோபர் மேன், அதாவது பாத்தீங்கன்னா நிதான புத்தியுடைய மனிதராக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். எஸ் 54 வாசிங்க மாதாஜி. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சமஸ் சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பரம்பராம். எஸ் அவ்வாறு அந்த நிலையை அடைந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த தெய்வீக நிலையை அடைந்தவர்கள் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றார். நமக்கு கூட ஹிருதயத்துல இந்த 4 கைகளுடைய பரமாத்மாவை பார்த்தா எவ்வளவு சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அந்த ரூபத்தை காண்பதற்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்களா? சோ ஒருவர் அந்த நிலையை அவர்கள் பார்க்கும் பொழுது அதை விட வேறு பேரானந்தம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற நிலையை வந்து அவர்கள் உணர்வார்கள். இது நார்மலா ஒரு பக்தனா இருக்கக்கூடியவர்களுக்காலையும் இந்த நிலையை வந்து உணர முடியும். நாம் எல்லாருமே வந்து கர்மயோகியோ ஞான யோகியோ நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பாக ஒரு பக்தியை நம்மளால பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த நிலையில வந்து பகவானை நம்ம சேவிக்க முடியும். சோ அந்த நிலையில இருக்கும் பொழுது நமக்கு பரமாத்மா சொரூபத்தை நமக்கு பகவான் வந்து காட்சி கொடுத்தா ஹிருதயத்துல ஆப்வியஸ்லி நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வில் ஃபீல் வெரி ஹாப்பி. அதை வந்து நம்மளால அந்த சுகத்தை வந்து அந்த இன்பத்தை வந்து நம்மளால வெளியில சொல்ல முடியாது. அந்த நிறைவு, வாழ்க்கையினுடைய நிறைவு எக்ஸாக்டா சொல்லணும்னாக்கா இதை விட பேரானந்தம் வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அதுக்கு மேல நமக்கு எதுவுமே கவலையே இருக்காது. பகவானே பார்த்தாச்சு நம்ம அப்படிங்கிற அந்த இதுலயே வந்து நம்ம வந்து ஹாப்பியா இருப்போம். எதையும் அடைய வேண்டும் என்ற விருப்பமும் வராது நமக்கு. இதுக்கு மேல என்ன நம்ம வந்து தேவைப்படுறதுன்றது வந்து நமக்கு வரவே வராது. எல்லா உயிர் வாழிகளிடனும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லாரையுமே வந்து ஈக்குவலாக பாவிக்கக்கூடிய மனது அவனுக்கு வருகிறது. அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு சொல்லியிருக்கார். எஸ் 55. பக்தியா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். எஸ்
அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி பாதையில வந்து நம்ம வந்து செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா மேல முன்னாடி சொன்ன ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா அதை நம்ம எதனால வந்து அடைய முடியும்னாக்கா பக்தினால மட்டும்தான் அடைய முடியும். சோ அவ்வாறு நம்ம அடையும் பொழுது, அதாவது பகவானுடைய ரூபத்தையே நம்ம காண முடியும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பகவானை அந்த ரூபத்துல வந்து பார்த்திருக்காங்க, உணர்ந்திருக்காங்க. அதனாலதான் அவங்க எல்லாமே உள்ளதை உள்ளபடி சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம எல்லாருமே. சோ உள்ளது உள்ளபடி இந்த சொல் நிறைய இடத்துல வரும். ஈவன் ராமானுஜர் இதுல கூட உங்களுக்கு நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, உள்ளது உள்ளபடி உணர்ந்தமையால் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நிறைய இடங்களை நம்ம வந்து இதை கேள்விப்பட்டிருப்போம், அறிந்து கொள்ள முடியும். சோ என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவன் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். சோ நாம பகவானுடைய அந்த சொரூபத்தை நாம உணரும் பொழுது அந்த பக்தியினால என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய திருநாட்டுக்கு, அதாவது வைகுண்டத்துக்கு நாம செல்லக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கறத வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இப்ப வரக்கூடிய சில ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டே வரணும். எஸ் 56. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மத் வியாபாஸ்ரயः மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எஸ், எல்லா விதமான அப்படிப்பட்டவர்கள் அகர்மீஸ் முன்னாடியே படிச்சிருக்கோம் நம்ம இல்லைங்களா? கர்மா, விகர்மா, அகர்மா. அதாவது கர்மங்களை கர்மங்களாக செய்து கொண்டு செல்பவர்கள் கர்மீஸ். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்யத்தகாத செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள், அந்த அதர்ம செயல்களை தர்மமாக நினைத்து செய்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா விகர்மீஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அகர்மம் என்பது பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களிலுமே அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் எதுவுமே தான் செய்வதில்லை, அதாவது இதெல்லாம் என்னால செய்யப்படுவது கிடையாது அப்படிங்கிற அந்த ஞானம் நாம் அப்படின்னா they will not own anything. நம்ம செய்த இதெல்லாமே கடமையாக செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்க வந்து. சோ உண்மையிலே அவர்கள் எல்லா விஷயங்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் எதுவுமே அவர்கள் பந்தப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். அதனுடைய விளைவுகளுக்கு நம்மள வந்து எந்த கனெக்டையும் வச்சுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு இது. சோ எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய தூய பக்தன் பாத்தீங்கன்னாக்கா எனது பாதுகாப்பின் கீழ், ஒன்ஸ் நம்ம பக்தியில வந்து முன்னேறி செல்லும் பொழுது நாம ஒரு அடி எடுத்து வச்சா பகவான் 4 அடி முன்னே எடுத்து வந்துருவார் நம்ம முன்னாடி. இஃப் யூ ஸ்டார்ட் யுவர் path towards the God, obviously கடவுளும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு முன்னாடி ஒரு 4 அடி எடுத்து வந்துருவார். சோ நாம ஒரு அடிக்கே ஒரு 4 அடி வருவார்னா நாம ஒரு 40 அடி வச்சா அவர் ஒரு 100 அடி வச்சு வரமாட்டாரா நம்ம முன்னாடி? கண்டிப்பா வருவார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவரு கருணாமூர்த்தி, அவர் யாரையுமே வந்து தண்டிக்கிறது கிடையாது. அது நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். நாம செய்த கர்மங்களுடைய விளைவுகள் தான் நம்ம கஷ்டப்படுகின்றோம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சிருந்தாலே பாதி வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள்கிட்ட நம்ம எக்ஸ்பெக்டேஷனே வைக்க மாட்டோம். சோ எதையுமே நம்ம கடமையாக செய்து பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை எடுத்துக்கலாம் என்ற மனசு பக்குவமும் நமக்கு வந்துடும். சோ பகவான் பாதுகாப்பு கண்டிப்பாக உண்டு. ரட்சணை என்பது கடவுள் எப்பொழுதுமே பண்ணிட்டே தான் இருப்பார். எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே நம்மளால வந்து நித்தியமான அவருடைய உலகத்தை, அதாவது வைகுண்டத்தை நாம அடைய முடியும் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். எஸ் 58 வரலே. ஓகே. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதச்சேத்வம் அகங்காரான் ந ஸ்ரோஷ்யசி வினங்க்ஷ்யதி. எஸ், அதாவது இப்ப பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு, இது நீ எப்பொழுதும் என்னுடைய இந்த உணர்வில், இந்த கிருஷ்ண உணர்வில், அதாவது பக்தி உணர்வில் நீ வந்து நிலை பெற்று விட்டால் உன் செயல்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தியோட செய்யக்கூடிய தன்மையை அவர் பக்குவத்தை அடைவார். சோ பகவானுடைய கருணையால பாத்தீங்கன்னாக்கா இந்த கட்டுண்ட வாழ்வு நாம் எல்லாருமே இப்ப கட்டுண்ட வாழ்வுலதான் இருக்கும். நம்ம ஏதோ ஒரு தருணத்துல தமஸ் குணமா இருக்கிறோம், ஏதோ ஒரு தருணத்துல பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணமா இருக்கிறோம், மேக்சிமம் சாத்விக குணத்திலயும் இருக்கிறோம். சோ அந்த மாதிரி ஒரு இதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த 3 குணங்களோட கட்டுப்பட்டு இருக்கின்றோம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம வந்து நிர்குணவாதியாக நம்ம ஆக வேண்டும். சோ எல்லா தடங்கல்களையுமே வந்து நம்மளால வந்து கடந்து செல்ல முடியும். எப்பொழுதுன்னா பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே நம்மளால செல்ல முடியும். நம்முடைய பக்தி இருந்தா பகவான் கருணை புரிகின்றார். அதனால நாம இந்த தடங்கள் எல்லாத்தையுமே வந்து கடந்து செல்வினோம். ஆனா அவ்வாறு நீ செய்யாமல், இந்த பக்தி என்ற அந்த உணர்வு இல்லாமல் போய்
அதாவது அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் நீ செயல்பட்டால் அப்படின்னு சொல்லியிருக்கார். யாருக்கு இதுக்கு? இது வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்றது. ஏன்னா அவர் ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே எழுந்து போரிடுவாயாக அப்படின்ட்டு தான் அவர் சொல்லிட்டே இருக்கார். ஆனா அதுக்கு வந்து சில ரீசன்ஸ் எப்பவுமே வந்து காரணங்களாக வந்து அவர் போரிடாததுக்கான காரணங்கள் அனைத்துமே சொல்லிட்டே வர்றாரு. யாரு? நம்ம அர்ஜுனர். இப்போ ஃபைனல் சாப்டரும் வந்தாச்சு. இறுதியில கூட சொல்வார் பகவான், உனக்கு 2 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், எது நன்மை அதை நீ தான் செலக்ட் பண்ணிக்கணும்ன்ற அந்த ஆப்ஷனும் வந்து பகவான் வந்து சொல்வார். சோ ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் பாத்தீங்கன்னாக்கா உன்னுடைய இச்சை, அதாவது பாத்தீங்கன்னா நீ துறவரம் போகணும்னு நினைச்சு நீ போனீங்கன்னாக்கா அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து முழுமை அடைய மாட்டார், நீ அழிந்து விடுவாய் அப்படிங்கிறது சொல்றாரு. ஏன்னா தன் கடமையை செய்யாமல் போனால் அதனுடைய பாவ விளைவு வந்து அவரைத்தான் பந்தப்படுத்தும். அந்த பாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து இந்த சந்நியாசத்திலயுமே வந்து முழுமை அடைய கண்டிப்பாக வராது. சோ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று, நம் கடமைகளை நாம் என்னைக்குமே புறக்கணிக்க கூடாது அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். எஸ் 61 மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷா அர்ஜுன திஷ்டதி ராம்யன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. எஸ் யந்த்ராரூடானி மாயைய. நாம் எல்லாருமே வந்து இந்த எந்திரத்தில் இருப்பவர்கள். சோ அதாவது இந்த உயிர்வாழிகள் எல்லாமே இந்த எந்திரத்துல தான் இருக்கும். சோ எல்லாத்தையுமே நமக்கு வந்து வழிநடத்துதல் செய்யறது வந்து நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். சோ ஜடசக்தியால் செய்யப்பட்டதுதான் இந்த எந்திரம். இந்த ஸ்தூல உடல் பாத்தீங்கன்னாக்கா 25 பண்புகள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 25 பண்புகளால் ஆனதுதான் இந்த ஜட உடல் அப்படிங்கறது வந்து 13வது சாப்டர்ல படிச்சிருக்கோம். சோ அமர்நிலை இந்த உயிர்வாழி வந்து இந்த ஜீவாத்மா இந்த ஹிருதயத்துக்குள்ள 26வதாக வந்து சேர்ந்து விடுகிறது. சோ இது ஒரு இந்த பயணத்தை மேற்கொள்கின்றது. சோ இந்த பயணம் பாத்தீங்கன்னாக்கா அவரவர் இதயத்தில் வீற்றிருக்கக்கூடிய பரமபுருஷ பகவானே வந்து வழி நடத்துகின்றார். சோ மனதனுடைய அம்சம் கூட பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான். இந்த மனம் வந்து என்னென்ன செய்ய சொல்லுதோ அதுக்கு ஏற்றாற் போலதான் நம்மளுடைய வழிகளும் இருக்கின்றதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இன்டைரக்டா அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 62. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். சோ எல்லாத்தையுமே வழிநடத்தி செல்லக்கூடிய அந்த பகவானிடம் நாம வந்து முழுமையாக சரணடைய வேண்டும். சோ அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நாம் அடைய முடியும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆக்சுவலி அர்ஜுனருக்கு வந்து நீ அடைவாயின்ட்டு சொல்லிட்டாரு. ஆனா உண்மையிலே நாம கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பரமபுருஷ பகவானுக்கு நம்மளை நாம வந்து முழு மனதோட பக்தி செலுத்தி அவர்கிட்ட நம்ம சமர்ப்பணம் செய்து கொண்டால் அவருடைய கருணையால் நாம வந்து அதாவது உன்னதமான அமைதியை வந்து இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அடைய முடியும். மேலும் அவருடைய நித்தியமான இடத்திற்கு நாம வந்து போய் சேரவும் முடியும் அப்படிங்கறத வந்து நாம இந்த ஸ்லோகத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். எஸ் 63 வாசி. இதி தே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விமிருஷ்யைதத் அசேஷேண யதேச்சசி ததா குரு. எஸ் குஹ்யாத் குஹ்யதரம். சோ குஹ்யதரம் என்பது நம்ம we are all part of him, பகவானுடைய அம்சங்கள் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குஹ்யா என்பது பாத்தீங்கன்னாக்கா நாம ஒரு ஆத்ம ரூபம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். சோ இது வந்து ரகசியமானதை காட்டிலும் மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு விளக்கி உள்ளேன். முன்னாடி சொன்ன அந்த 2-3 ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பகவானுடைய அங்கங்கள். நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்சமாக இங்க வந்து இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா வந்து பகவானுடைய அம்சம். அதுக்கப்புறம் பரமாத்மாவும் இந்த ஹிருதயத்துல உட்கார்ந்துருக்கார். ஸோ வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் ஹிம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுட்டு இருக்கோம். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். நீ எதை செய்யணும்னு நினைக்கிறியோ இதை யோசிச்சு செய். உனக்கு இது வரைக்குமே 18 அத்தியாயம் வரைக்கும் எல்லா ஞானத்தையும் நான் வழங்கிட்டேன். ஆனா நீ வந்து இன்னைக்கு நீ வந்து இந்த அத்தியாயத்தின் மூலியமா இத்தனை ஞானத்தையும் நீ பெற்ற. நீ இப்போ இனிமே நீ எதை புரிய போறியா இல்ல போரை விடுத்து நீ சந்நியாசம் போக போகிறாயா என்பதை நீதான் டிசைட் பண்ணணும்ன்றது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லிட்டார். இது அவருக்கு மாத்திரம் கிடையாது, அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் தான். இந்த 18 நாள் நம்ம கேட்டோம். சோ வாழ்க்கையில நம்ம எப்படி எல்லாம் இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த
ஒரு டேபிளர் காலம் போட்டுக்கணும், நம்ம போட்டுண்டு ஸோ நாம கர்மயோகியா இருந்தால் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. ஞான யோகியா இருந்தால் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. பக்தி யோகியா இருந்தால் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டேபிளேஷனை போட்டுட்டு அந்த செய்யக்கூடாத இதுல இருந்து நம்ம விடுதலை அடைந்து கொள்ள வேண்டும். செய்ய வேண்டியதை பக்தியோட ஸ்ரத்தையோட செஞ்சுட்டு போகணும். ஸோ 2 டேபிளேஷன் இருக்கு. இப்போ போர் புரியறதா வேண்டாவான்றது 2 டேபிளேஷன்ல இருக்கு. ஸோ அததான் பகவான் சொல்றார், நீ எதை செய்யறியோ செய், உன்னுடைய விருப்பம் எதுவோ அது செய்யுன்னு சொல்லிட்டார். எஸ் 65 மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. எஸ், இப்ப பகவான் இன்னும் மேலும் அவனுக்கு இன்னும் மன உறுதி வர வேண்டும் என்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா மேலும் சொல்றார், உன்னுடைய மன்மனா பவ மத் பக்தோ, அதாவது உன்னுடைய மனதை முழுமையாக என்னில் நிறுத்தி எனக்கு பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. சோ யார் ஒருத்தர் பகவானிடத்துல முழு மனதோட தன்னுடைய சமர்ப்பணங்கள் தன்னுடைய பக்தியை யார் செலுத்துகிறார்களோ அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஒரு உத்தரவாதம் கொடுக்கிறார். பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் போய் சேர்கின்றோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கார். இவ்வாறு என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். பகவானுடைய திருநாட்டை சென்றடையக்கூடிய மார்க்கத்தையே அவர் சொல்லியிருக்கார். இது எதுக்கு சொல்றாருன்னா, அர்ஜுனருக்கு நீ என்னுடைய பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை, இந்த வாக்குறுதியை பகவான் அர்ஜுனருக்கு கொடுக்கிறார். இது அர்ஜுனருக்கு மாத்திரம் வாக்குறுதி கிடையாது, இது நமக்கும் தான். நாமும் அவரை நண்பனாக ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை நாம அவருக்கு தாசனாக ஆகலாம். இது நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி எடுத்துன்னு போகணும்னு நினைக்கிறது, இட் இஸ் அப் டு அஸ். ஆனா பக்தி பகவான் இடத்துல ஸ்ரத்தையா இருந்து நாம நம்மளே அவருடைய கைங்கரியத்துல ஈடுபட்டு கொண்டு அவருக்கு நாம சமர்ப்பணம் செய்தால் கண்டிப்பாக அவருடைய திருநாட்டை நாம கண்டிப்பாக அடைவோம். இதுல எந்தவித ஐயமும் இல்லை அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கணும். எஸ் 66 சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜः அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சः. இந்த ஸ்லோகம் நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். வெரி நைஸ் ஸ்லோகம் இது. சர்வதர்மான் பரித்யஜ்ய, எல்லா தர்மங்களையும் நாம செய்த அனைத்து காரியங்களையுமே அது நன்மை, அதாவது நம்ம கடமைகள் அனைத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா செய்து பகவானுக்கு சமர்ப்பணம். மாம் ஏகம் சரணம் வ்ரஜ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னிடம் சரணடைவாயாக, சமர்ப்பிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டார். உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டார். ஆக்சுவலி மோக்ஷிஷ்யாமி அப்படின்னா உனக்கு மோட்சத்தை கொடுக்கின்றேன், அந்த பாவ விலைகளிலிருந்து உனக்கு மோட்சம் அளிக்கின்றேன் அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இதே மாதிரிதான் நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தர்ம காரியங்கள், நம்மளுடைய காரியங்கள் அனைத்துமே நமக்குன்னு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிலிஜன் என்னாலே தர்மம் தான். தர்மம் என்றால் என்ன, நமக்கென்று பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள். சோ இந்த பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே செவ்வனே செய்து பலன்களை பகவானுடைய சரணங்களில் நாம சமர்ப்பிச்சிட்டோம்னா பகவான் கண்டிப்பாக அந்த செயல்களுடைய விளைவுகள்ல நாம ஏதாவது பாவங்கள் இருந்தா கூட அவர் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா விமோசனத்தை கொடுத்து விடுகின்றார். இது நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இதை நீங்க கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நீங்க 67 வாசிங்க மாதாஜி. இதம் தேனாதவஸ்காய நா பக்தாய கதாச்சன ந சாஷு கிருஷயேத் வாச்யம் ந சமாம் யோ அப்யசூயதி. சோ இவ்வளவு ஒரு ஞானத்தை பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். ஆனா இந்த ஞானத்தை யாரிடம் சொல்லக்கூடாது என்பதையும் சொல்லியிருக்கார். பாத்தீங்கன்னாக்கா இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது டோன்ட் டூ எனி ஆஸ்டரிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு பக்தி கைங்கரியமே செய்யாதவங்க, அதுக்கப்புறம் பக்தி இல்லாதவர்கள், அதாவது பக்தியே இல்லாதவர்கள், பக்தி கைங்கரியம் விடுங்க, பக்தியே இல்லாதவர்கள், பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கு. சோ மேலும் ஏதாவது இப்போ கோயில்ல போயிட்டுன்னு சில கைங்கரியங்கள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுல போய் அவங்க ஈடுபடாதவர்கள், என் மீது பொறாமை உள்ளவர்க்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. அதாவது ஏத்திஸ்ட், பொறாமை உடையவர்கள் எல்லாருமே ஏத்திஸ்ட் தான். அவர்களுக்கு நாம இந்த உண்மை ஞானத்தை நாம விளக்கவே கூடாது. நீங்க இதை விளக்குனாலும் அவங்களுக்கு புரியாது, அது வேஸ்ட் ஆஃப் டைம் அண்ட் எனர்ஜி. எனக்கு தெரிஞ்சு தூங்கின்னு இருக்கிறவங்கள எழுப்பிடலாம், தூங்கின்னு இருக்கிற மாதிரி நடிக்கிறவளை கண்டிப்பாக எழுப்ப முடியாது. தட் கம்ஸ் அண்டர் த கேட்டகரி ஆஃப் ஏத்திஸ்ட். நம்ம எவ்வளவுதான் அவங்களுக்கு ஞானத்தை போதித்தாலும் கண்டிப்பாக அவர்களுக்கு
நம்மளால வந்து விளக்கவே முடியாது. ஸோ டோன்ட் டூ த ட்ரை அப்படின்ட்டு தான் பகவான் இங்க சொல்லியிருக்காரு. ஸோ இது நாம் எல்லாரும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குணம் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை, சைலண்டா இருக்கிறது தான் பெஸ்ட். எஸ் 68 வாசிங்க மாதாஜி. ய இமம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமை வைஷ்யத்ய சம்சயः. சோ இந்த பரம ரகசியத்தை யாருக்கு சொல்லணும்ன்றதையும் சொல்லியிருக்கார் பகவான். எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். சோ இந்த ரகசியத்தை நாம யாருக்கெல்லாம் விளக்குகின்றோமோ அவர்களுக்கு ஒரு சிக்ஷா குருவாகவோ இல்லை, நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஆர் ரெஃபரிங், இந்த இது நான் ஸ்லைடு இல்லை ஆக்சுவலி அடுத்த மாசம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே அமைச்சிருக்கோம் நம்ம இப்போ இல்லைங்களா, அதை நீங்க 10 பேருக்கு நீங்க அனுப்புங்க. தட் இஸ் யூ ஆர் ஆல் ஷோயிங் த பாத். ஸோ அங்கே வந்து அவங்க கேட்பாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்என்டி பிரபுஜி கூட வந்தார். 1000 டீச்சர்ஸ் வந்து கிரியேட் பண்ணணும் நானு அப்படின்னு சொன்னார். நீங்க எல்லாருமே கூட இந்த 18 நாள் ப்ரோக்ராம் முடிஞ்சு அட்வான்ஸ் லெவல் கிளாஸஸ்ல சேர்ந்து நீங்களும் ஃபியூச்சர்ல ஒரு சிக்ஷா குருவா ஆகணும்ன்றது என்னுடைய விருப்பம் கூட. அந்த ஆசையை வந்து நீங்க எல்லாருமே வந்து யாராருக்கு அந்த பிராப்தம் இருக்கோ கண்டிப்பாக அதுக்கேற்ற டைம் ஒதுக்கணும், எல்லாமே இருக்கணும். ஸோ ப்ளீஸ் அப்ளை ஃபார் த அட்வான்ஸ் லெவல் கோர்சஸ் அண்ட் தென் யூ ஆல்சோ ப்ரீச் சம்ஒன். ஒருத்தருக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல் செய்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம செய்யறோம்னா அதை விட ஒரு பேரானந்தம் எதுவுமே கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே அந்த ஆனந்தத்தை நம்மளால அனுபவிக்க முடியும் ஆக்சுவலி. ஸோ அதுதான் அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க பகவான் வந்து அந்த பக்தி தொண்டை வந்து உத்தரவாதம் அளிக்கின்றார். ஸோ இந்த பகவத்கீதை என்னும் பகவானுடைய எந்த தொண்டா இருந்தாலுமே நம்ம வந்து செய்யும் பொழுது நமக்கு பக்தி தொண்டு உத்தரவாதம். ஆனா இந்த பகவத்கீதை உபன்யாசம் என்ற இந்த கைங்கரியத்தை நாம யாருக்கு செய்கின்றோமோ அவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் நிச்சயமாக அவருடைய திருநாட்டிற்கு சேர்கின்றான் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா பகவான் சொல்லியிருக்கார். சரி, இப்ப சொல்றவங்களுக்கு மட்டும்தான், கேட்கறவங்களுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னாக்கா அவங்களுக்கும் சொல்லியிருக்கார் பகவான் ஆக்சுவலி. 69 வாசிங்க மாதாஜி. நச்ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின் மே பிரியகிருத்தமஹ பவிதா நச்ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. எஸ், அவனை விட, அப்படிப்பட்ட பக்தனை விட பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அப்படி பார்த்தா நம்ம பிரபுபாதா எவ்வளோ பெரிய கைங்கரியம் பண்ணிட்டு போயிருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. ஸோ அவர் வந்து ஒரு ஆச்சாரியாவா இருந்து எத்தனை இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இஸ்கான் டெம்பிள்ஸ் வந்து நிர்மாணம் பண்ணி இந்த பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் நடத்தி எத்தனையோ பேரை வந்து பாத்தீங்கன்னாக்கா லைஃப்ல எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பக்தி தொண்டுல. ஸோ தட் இஸ் த கிரேட் திங். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து மிகவும் பிரியமானவர்கள். பகவானுக்கும் அவர்களை பிடிக்கும், அவர்களுக்கும் பகவான் வந்து பிரியமானவனாக இருக்காங்க. ஸோ அவனை விட பிரியமானவன் யாரும் ஆகவும் முடியாதுன்ட்டு சொல்லிட்டார் பகவான் வந்து. ஸோ மோர் தென் தெம் தெர் இஸ் நோ ஒன் டியர் டு மீ அப்படின்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்லியிருக்கார். எஸ் 70 வாசிங்க மாதாஜி. அத்யேஷ்யதே ச ய இமம் தர்ம்யம் சம்வாதமாவயோஹ ஞான யஜ்ஞேன தேனாஹமிஷ்டஹ ஸ்யாமிதி மே மதிஹி. ஸோ இப்போ வந்து கேட்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்காரு. இந்த புனிதமான உரையாடலை கற்பவன், அதாவது நீங்க எல்லாம் இப்ப வந்து யூ ஆர் ஜாயின்ட் அஸ் எ ஸ்டூடெண்ட்ஸ் இல்லைங்களா. ஸோ இந்த ஸ்டூடெண்ட் இதுல கூட பாத்தீங்கன்னாக்கா தனது அறிவால் உங்களுடைய இன்டெலிஜென்ஸால பகவானை நீங்க வந்து வழிபடுகிறீர்கள் அப்படிங்கிறதையும் வந்து பகவான் இங்க வந்து கிளியரா சொல்றார். தட் மீன்ஸ் இவ்வளவு நாள் நீங்க எப்படி வழிபட்டீங்கன்றது தெரியாது, இப்போ புரிஞ்சுண்டு நீங்க பகவானுக்கு சேவை செய்யறீங்க. தட் இஸ் ஒன் திங் வி ஷுட் நோ. நீங்க மட்டும் இல்ல, நானும் அதே வேலை தான் செய்யறேன். புரிஞ்சுண்டு பகவானுக்கு பக்தி செய்கின்றோம். தட் இஸ் த திங். So next பாத்தீங்கன்னாக்கா 71. Yes. ஸ்ரத்தாவான் அனுசூயஸ்ச ஸ்ருணுயாதபி யோத் நரஹ சோபி முக்த சுபான் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா கேட்பவர்களுக்கும் இந்த இது புண்ணியம் என்னன்றது சொல்றார். நம்பிக்கையுடனும் பொறாமையின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியோட நம்பிக்கையோட இதை யார் ஒருவன் கேட்கின்றானோ, இந்த பகவத்கீதையை யார் கேட்கின்றார்களோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா they will be liberated from the
சின்ஸ், அதையும் உத்தரவாதம் கொடுத்துட்டார் பகவான் இந்த ஸ்லோகத்துல. பாவ விலைகள் இருந்து விமோசனம் கிடைச்சாலே நமக்கு பெரிய, அதாவது பாத்தீங்க அதுவே பெரிய நன்மை. ஏன்னா அப்பதான் இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளால மோட்சத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? சோ புண்ணியம் செய்தவர்கள் ஆகின்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மங்களகரமான லோகங்களை அடைகின்றார்கள். அதாவது பகவானை சேவிச்சா பகவான் கிட்ட போறாங்க, இல்லை பிற தேவர்களை சேவிச்சா அவர்களுடைய லோகங்களுக்கு செல்கிறார்கள் அப்படிங்கறது நாம தெரிஞ்சுக்கணும். எஸ் 73. अर्जुन उवाच नष्टो मोहः स्मृतिर्लब्धा त्वत्प्रसादान् मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देह करिष्ये वचनं तव. எஸ் இப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் சொல்றார் கரிஷ்யே வச்சனம் தவ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கறது சொல்றாரு ஆக்சுவலி. சோ என்னுடைய மயக்கம் தற்போது நீங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டாரு ஆக்சுவலி. மோகக நஷ்டோ மோகக, அதாவது மோகம் அழிந்து விட்டதுன்னு அர்த்தம் ஆக்சுவலி. சோ நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கான்பிடன்ஸ். சோ அதோட இருக்கேன், தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்ட்டு பகவான் கிட்ட பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சமர்ப்பணத்தை அவர் இங்க வைக்கிறார். இது 73 ஸ்லோகம். சோ கரிஷ்யே வசனம் தவ, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இது. எஸ் 74 75 ரெண்டு வாசிங்க. संजय उवाच इत्याहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादमिममश्रोषमद्भुतं रोमहर्षणम्. व्यासप्रसादात् श्रुतवानेतद्गृह्यमहं परम् योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. எஸ் சஞ்சயன் சொல்றார். இப்போ நம்ம திருதராஷ்டிரருக்கு சொல்றார், இவ்வாறு கிருஷ்ண அர்ஜுனர் என்று இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதுதான் இங்க சொல்றார். வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய சா மகாத்மனக இத்தியத்யம், அதாவது அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த சம்பாஷணைய நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களில் எனக்கு மயிர்கூச்சம், அதாவது உடல் மெய் சிலிர்க்க வைக்கின்றது அப்படின்ட்டு சொல்றார். வியாசதேவருடைய கருணையால் யோகங்களின் இறைவனான ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான, அதாவது குய்யதமம் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா, அந்த பரம ரகசியத்தை உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்ட்டு நம்ம சஞ்சயன் சொல்றார் ஆக்சுவலி. சோ அதனால அவர் ரொம்ப மெய் சிலிர்த்து போகின்றார். எஸ் 76. राजन् संस्मृत्य संवादमिममद्भुतम् केशवार्जुनयोः पुण्यं दृष्ट्यामि च मुहुर्मुहुः. சோ இவ்வாறு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான நடந்த இந்த அற்புதமான புனிதமான உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து நான் ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு இன்பம் அடைகின்றேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் கன்க்ளூஷன் ஆக்சுவலி பார்ட் ஆஃப் திஸ் சாப்டர். சோ நினைக்கும் பொழுதெல்லாம், இந்த உரையாடலை நினைக்கும் பொழுதெல்லாம் இன்பம் உருகின்றேன் அப்படின்ட்டு நம்ம சஞ்சயன் அவர் ஆத்ம திருப்தியோட பேசக்கூடிய அந்த ஸ்லோகங்கள் ஆக்சுவலி இது. எஸ் 77 78 ஓகே 70 संस्मृत्य இல்ல यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्री विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम. இது 78th ஸ்லோகம். யோகங்களின் இறைவானான ஸ்ரீகிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அதுக்கப்புறம் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றது இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. சோ இதோட இந்த ஸ்லோகம் இந்த சாப்டர் முடிஞ்சது. So we are come to Srimad Bhagavad Gita Upanishadsu Brahma Vidyayam Yoga Shastre Shri Krishna Arjuna Samvade Sanyasa Yoga Ashtadashodhyayah Sarvam Krishna Arpanamastu Sarve Jana Sukhino Bhavantu. எல்லாருக்கும்
ஸோ கிருஷ்ணா ஐ திங்க் சீதாராமன் பிரபு நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிக்கிற மாதாஜி. பகவான் கிருஷ்ணர் என்ற அசுரனை கொன்றதால் அவர் கேசவன் என்று அழைக்கப்பட்டார். கம்சன், பூதனை, திரிநாதன், கேசி. பௌதிக உலகின் 3 நிலைகள் யாவை? சத்துவம், ரஜஸ் மற்றும் தியாக குணங்கள். சத்துவம், ரஜஸ் மற்றும் தமோ குணங்கள். சத்துவம், தரவு மற்றும் தமோ குணங்கள். சத்துவம், தரவு மற்றும் அசுர குணங்கள். பகவத் உபதேசத்தின் சாரம் என்ன? மன அமைதி பெறுவது, யோக கலையை கற்பது, வேதம் கூறும் அறிவை பெறுவது, பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைவது. இந்த ரகசிய அறிவு யாருக்கு ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. அறிவை தேடுபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், துன்பப்படுபவர்களுக்கு, கடுமையான அர்ப்பணிப்புள்ள பக்தி சேவையில் ஈடுபடாதவர்களுக்கு, கிருஷ்ணரிடம் பொறாமை கொண்டவருக்கும் இல்லை. வேதங்களை ஓதுபவருக்கு, தொண்டு செய்வோருக்கு, நல்ல ஒழுக்கமுள்ள மக்கள், நிஜகுணத்துடன் செயல்படும் செயல்கள் பெருமுயற்சியோடு செய்யப்படுவதாகும், போலி கௌரவத்துடன் செய்யப்படுவதாகும், தன் விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள செய்யப்படுவதாகும். மேற்கூறிய அனைத்தும். ஐ திங்க் அன்மியூட் இது பண்ணிடுங்க, சாட் அன்லாக் பண்ணிடுங்க. எல்லாருமே டவுட்ஸ் இருந்தா இதுல வந்து போடுங்க. டுடே இஸ் த லாஸ்ட் டே ஆஃப் த செஷன். ஸோ எல்லாருக்குமே அந்த அட்வான்ஸ் கிளாஸ் ஃபார்ம் அமைச்சிருக்கோம். ஸோ யாரெல்லாம் கண்டிப்பாக நான் அந்த 14 வீக்ஸ் அட்வான்ஸ் கிளாஸ் கண்டிப்பா முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறம் 3rd லெவல் 4th லெவல் பக்தி சாஸ்திரி லெவலுக்கு போகுவேன் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களும் சரி, அதுக்கப்புறம் வந்து இது செய்யணும்ன்ற, அதாவது நம்மளால முடியறத நம்ம பிரயத்தனம் பண்ணணும், அதுக்கான டைமிங்ஸ் இதெல்லாம் ஒதுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவா எல்லாருமே இந்த ஜபம் மெயின்லி 1 ரவுண்ட் ஜபம் பண்ணணும். ஸோ இப்படிப்பட்ட கண்டிஷன்ஸ் எல்லாமே அந்த அப்ளிகேஷன்ல இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க எஸ்ன்னு சொன்னாதான் உங்களுடைய அப்ளிகேஷனே வந்து சப்மிட் பொசிஷனுக்கு போகும். அது வரைக்கும் அது இட் வில் நாட் என்டர் இன்டு த சப்மிட் ஆப்ஷன் ஒன்லி. ஸோ அதனால வந்து எல்லாருக்கும் நன்றி. தேங்க்ஸ் ஃபார் எவ்ரி ஒன் ஜாயினிங் திஸ் செஷன், ஆக்சுவலி மேக்கிங் திஸ் வண்டர்ஃபுல் செஷன் சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போகிறதுக்கு. ஸோ நான் 9th பேட்ச்லேருந்து பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு 17th, இப்போ 16 பேட்ச் முடிஞ்சு 17th பேட்சுக்கு நம்ம காலடித்து எடுத்து வைக்க போறோம். ஸோ இது எல்லாமே வந்து பகவானுடைய கருணை. அதுக்கப்புறம் இந்த கண்டிப்பா சொல்றேன் மாதாஜி, அதர்வைஸ் நான் உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணி கூட உங்களுக்கு நான் அனுப்பி விடுறேன் மாதாஜி. ப்ளீஸ் டெக்ஸ்ட் யுவர் மெசேஜ். ஆக்சுவலி ஐ வில் டெக்ஸ்ட், உங்களுடைய நம்பர் இந்த இதுல போடுங்க. ஸோ தட் கிருஷ்ணா பிரபு அவங்களோட நம்பர் நோட் பண்ணிக்கோங்க பிரபு. ஸோ தட் நாளைக்கு நான் அது ஜபம் பண்ணும்போது அது வீடியோ எடுத்து நான் அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன் நான். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூட்டிலைஸ் பண்ணி நீங்க 18 நாள் உங்க டைமை ஒதுக்கி ஸோ சாயங்காலமா வந்து உட்காந்து இதை கேட்டு பக்தியோட நீங்க வந்து இதெல்லாம் செய்தீங்க என்றால் உங்களுக்கு எல்லாம் பகவானுடைய கருணை இருக்கிறது என்று ஒரு அர்த்தம். இன்னொன்னு, இதுலயும் நீங்க மேலும் மேலும் வந்து முன்னேறணும் என்ற என்னுடைய தாழ்மையான இந்த ஒரு வேண்டுகோளோட பகவான் கிட்ட இந்த செஷனை நான் வந்து முடிக்க விரும்புகின்றேன். ஸோ நாம் காணும் கனவுகளை பத்தி நீங்க நினைக்க வேண்டாம் பிரபு, அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை. தட் இஸ் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பயம் கொடுக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே வர்றது இல்லையா, அதெல்லாம் நம்ம பகல்ல வந்து நிறைய அந்த மாதிரி ரிலேட்டடான விஷயங்கள் அது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மனதுல வந்து தேக்கி வச்சிருக்கிறது தான் நைட்ல வந்து கனவா வர்றது. ஸோ வெரி ரேரா தான் வந்து இந்த அதாவது நம் சம்பந்தமே இல்லாத ஒரு கனவு வருதுனாக்கா அது வெரி ரேர். ஸோ தட் யூ கேன் திங்க் ஆஃப். பட் நம்ம அவுட்கம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் நிறைய நடந்திருக்கும் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியா தான் நம்ம வந்து நைட்ல கனவு வர்றது. ஸோ அதை பார்த்து நம்ம என்னைக்குமே பயப்படக்கூடாது. எஸ் பிரபு, சீனிவாசன் பிரபு, கரெக்ட் நீங்க சொன்னது. வி ஹாவ் லாங் வே டு கோ. ஸோ ஆனா அதை வந்து நம்ம வந்து ஸ்ரத்தையோட பண்ணும்போது கண்டிப்பா அது லாங் வேவா தெரியாது உங்களுக்கு, ஷார்ட் வேவா ஆயிடும் உங்களுக்கு. ஸோ ஒன்லி வித் லிட்டில் மோர் டிவோஷன் நம்ம எடுத்துன்னு போனோம்னாக்கா நீட்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா யாராவது பேசணும்னு நினைச்சா கூட யூ கேன் அன்மியூட் யுவர் செல்ஃப் அண்ட் யூ கேன் ஸ்பீக் அவுட். ஐ டோன்ட் திங்க் இன்னைக்கு டவுட்ஸ் இருக்கும். அன்மியூட் ஆப்ஷன் நான் ஃபெசிலிட்டேட் பண்றேன். அப்புறம் இன்னொன்னு வந்து கனவுல வந்து 4 வந்து எப்பவுமே டாமினண்டா வரும் நம்ம திங்க் பண்ணா. ஒண்ணு வந்து வியாதி, 2வது பாம்பு,
மூணாவது வந்து பேய், அப்புறம் நாலாவது வந்து ஆண்டவன். நீங்க வந்து திங்க் பண்ணிக்கோங்க, இது நாலுல எது வந்தாலும் நம்ம மைண்ட் அது டாமினேட் ஆகுதுன்னு. அப்கோர்ஸ் ஆண்டவன் வந்தா டாமினேட் ஆனா நல்லதுதான், பட் நான் சொல்ற மத்த மூணு. சோ ஜென்ரலா கெட்ட கனவுன்னா நம்ம அதை பத்தி திங்க் பண்றோம்ன்றதுதான் இது. கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, நான் எல்லாரையும் மியூட் பண்றேன், நீங்க அன்மியூட் பண்றச்சே நீங்க பண்ணிக்கலாம். அலோவ், நீங்க அன்மியூட் பண்ணி நீங்க கேட்கலாம். ஹலோ, ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. இந்த செக்ஷன் இந்த 18 days வந்து மிக மாதாஜி பேசிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். சொல்லுங்க, கேக்குது, நீங்க சொல்லுங்க. 18 days வந்து மிக மிக அருமையா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம், என்ஜாய் பண்ணி கேட்டோம். ரொம்ப ஆத்ம திருப்தியா இருந்துச்சு. இதுல ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். சொல்லுங்க. என்ன அப்படின்னா, இந்த ஆக்சுவலா என்கிட்ட என்னன்னா என்னோட குணத்துல கொஞ்சம் சேஞ்ச் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு இடத்துல நியாயம் இல்லாத விஷயங்கள் நடக்கும் பொழுது, ஒரு தவறான விஷயங்கள் நடக்கும் பொழுது உடனே என்னோட ரியாக்ஷன் வந்து இருக்கும், இது தப்பு அப்படின்ற அவங்கள்ட்ட அதை எடுத்து காட்டி அதை சொல்லிடுவேன். பட் இந்த 18 நாள்ல என்ன ஆச்சு அப்படின்னா, அத விஷயங்கள் நடக்கும் பொழுது கூட என்ன ரீதியாக அத செல்ஃப் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஏன்னா நீங்க சொல்ல போனா நீக்கடி சொல்ற ராதிகா மாதாஜி சொல்ற அது அந்த செயல் அவங்க பாட்டு விட்டுறலாம், நம்ம கொஞ்சம் சாஃப்ட் ஆயிக்கலாம் நீங்க சொல்லுவீங்க இல்லையா அந்த கதை சொல்லும் பொழுது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அதை ஃபாலோ பண்ணனேன். ரொம்ப இனி நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி. நீங்க அந்த இதுல எனக்கு ஃபுல்லா அடுத்தடுத்து கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை. பட் நான் வந்து ஆசிரியரா இருக்கிறதுனால நிறைய வேலைகளுக்குள்ள வர நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தான் நம்ம சைத்த குருவா கிருஷ்ணர் உட்கார்ந்துருக்காரு. நீங்க ஆசைப்பட்டாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவரு அடுத்தடுத்த கிளாஸஸ் வரும். இன்னைக்கு Thursday கூட ஒரு கிளாஸ் இருக்கு சொல்லியிருந்தோம் இல்லையா? சோ நீங்க எது வேணா ஜாயின் பண்ணலாம். சோ ட்ரை பண்றேன். ஏன்னா கொஞ்சம் ஒர்க் லோடு ஜாஸ்தி, அது நம்மளுடைய கடமைகளையும் செய்யணும் இல்லையா? டியூட்டி கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு குழந்தைங்களை கவனி கொஞ்சம் சிரமமா. இது நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இன்னும் நினைக்கிறேன், இன்னும் ஒரு தடவையும் இந்த 18 days அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். அதை அப்படிதான் நினைச்சிருக்கேன். உங்களோட ஸ்டோரி ரொம்ப ரொம்ப நல்லா. அந்த ஸ்டோரிக்கான அந்த லிங்க் மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப கிடைக்கல. நான் கிடைச்சா வாங்கி படிச்சிடலாம், குழந்தைங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல, யூடியூப்ல எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். யூடியூப்ல மாதாஜியோட லிங்கோட கண்டினியூ ஆகுது இந்த ஸ்டோரி. கடைசில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இல்லைங்களே, நான் வந்து பாத்துட்டே இருக்கேன். அப்படியா? சரி, இன்னைக்கு நாங்க போஸ்ட் பண்ணிடுறோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கணும், நாங்க செக் பண்ணிடுறோம். கிருஷ்ணா ஒரு தடவை செக் பண்ணிடுறீங்களா? எனக்கு செக் பண்ண தெரியும்னு நினைக்கிறேன். நான் கவனிக்க கொஞ்சம் யூடியூப் இது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஆட் பண்ணிடுங்களேன். தனேஸ்வரி மாதாஜியோட யூடியூப் லிங்க்ஸ் எல்லாம். யூடியூப் லிங்க் ஆல்ரெடி டெய்லி போஸ்ட் பண்றோம் மாதாஜி. அதான் டெய்லி போஸ்ட் பண்றீங்க இல்லையா? அப்போ அதுலயே இருக்கும், நீங்க பாருங்க. நம்ம ஒரே இதுல வந்து எல்லா வீடியோவும் ஒரே இதுல இருக்கு. வீடியோ வேண்டாம் எனக்கு, அந்த ஸ்டோரிக்கான புக் வாங்குறதுக்கான அந்த லிங்க், ஸ்டோரி புக்ஸ் சொன்னீங்க அந்த லிங்க் சாஃப்ட் காப்பி இருக்கு. நீங்க எந்த லிங்க் மாதாஜி? அவங்க வந்து ஸ்டோரி புக் கேக்குறாங்க. ஒரு புக் கிடைச்சு சொன்னீங்க இல்லையா? ஸ்டோரி சொல்றீங்க இல்லையா? ஸ்டோரி படிக்கிறதுக்கு வேணும் செப்பரேட் ஸ்டோரி. 90 அத பர்ச்சேஸ் பண்ற லிங்க் அங்க போட்டுருக்கோம். அந்த நம்ம செட்டிங்ஸ்லயே அப்டேட் பண்ணிருக்கோம் பாருங்க. புக்ஸ் www.vedabase.com சாஃப்ட் காப்பி. உங்களுக்கு புக் பிசிக்கலா நீங்க வாங்கணும்னா அங்க மேங்களூரோட வெப்சைட் போட்டிருக்கோம், அங்க இருந்து நீங்க புக்ஸ் வாங்கலாம். ஓ, சாஃப்ட் காப்பிலே இருக்குங்களா? சாஃப்ட் காப்பிலயும் இருக்கு, vedabase.com. ஓகே, இங்கிலீஷ்ல இருக்கும். ஆனா என்ன இங்கிலீஷ்ல இருக்கும், ஆனா வெறும் கரெக்ட் வெறும் இங்கிலீஷ். ஓகே, நோ ப்ராப்ளம். vedabase.com. ஓகே, थैंक यू வெரி மச். ரொம்ப ஹரிஷ்ணா மாதாஜி, நன்றி. ஷூர், थैंक यू ஹரே கிருஷ்ணா. மாதாஜி போல முடிச்சிருவோம். ஷூர் ப்ளீஸ். மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணல. இல்ல, she is talking. நீங்க போல் படிச்சிருங்க ஆன்சர்ஸ். ஒன் ஆஃப் ஓகே. பௌதிக உலகின் 3 நிலைகள் என்ன? சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். ஆக்சுவலி பகவத்கீதை உபதேசின் சாராம்சம் என்னன்னாக்கா, பக்தி தான். நமக்கு பகவான் மீது நம்ம முழுமையாக நம்பிக்கை வைத்து அவருக்கு சரணாகதி அடைவதுதான். தட் இஸ் த ரைட் ஆன்சர்.
நெக்ஸ்ட் வந்து அது 95% போட்டிருக்கீங்க. தேங்க்யூ வெரி மச். ஆக்சுவலி இந்த ரகசிய அறிவு யாருக்கு ஒருபொழுதும் சொல்லக்கூடாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவையில் இல்லாதவர்கள், அந்த மார்க்கத்துக்கு அதாவது கடவுள்னா என்னன்ற அக்செப்ட் பண்ணிக்க கூடிய ஏத்திஸ்தனமா இருக்கக்கூடிய அந்த டைப் இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லக்கூடாது. 89% யூ ஹவ் டன் ரைட். அதுக்கப்புறம் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த மூன்றுமே தட் இஸ் ரைட் 54%. இதெல்லாம் ஒன்னொன்னா கூட போட்டிருக்கீங்க, தட் இஸ் ஆல்சோ ரைட். பட் இது மூன்றும் கலந்ததுதான், மேலே கூறிய அனைத்தும் தான் ரைட்டான ஆன்சர். ஐ திங்க் குட். ஆக்சுவலி கம்சன் வந்து அவருடைய தாய்மாமன், அவரை அழித்தார். ஆனா கேசி என்னும் அசுரனை அழித்ததால் ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அதுதான். ஸோ அதனால்தான் அவருக்கு கேசவா என்று பெயர். ஆக்சுவலி ஓகே, இதோட போல்ஸ் முடிஞ்சது. ஸோ இது சாட்ல நம்ம ஒண்ணு முக்கால்வாசி கொஸ்டின்ஸ் கவர்ட் மேம். 2-3 கொஸ்டின் வந்து ரெக்கார்டிங் இருக்கான்னு. அட்வான்ஸ் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே சாட்டர்டேக்கு ரெக்கார்டிங் இல்ல, ஏன்னா அதுதான் ஸ்கூல் மாதிரி நடத்துறோம். ஸ்கூல் ரெக்கார்டிங்ஸ் இருக்காது இல்லையா அந்த மாதிரி. பட் Thursday செஷனோட ரெக்கார்டிங்ஸ் இருக்கு. ஸோ Thursday செஷனோட லிங்க் ரெக்கார்டிங் வந்து அந்த குரூப்ல தான் போஸ்ட் பண்றோம். ஸோ அதை நீங்க எப்ப வேணா பார்க்கலாம். நெக்ஸ்ட் கேள்வி வந்து அடுத்த இதுல நீங்க தாராளமா சேரலாம். எவ்ரி மண்டே பிகினிங் ஆஃப் த மந்த் உங்களுக்கு இருக்கும். இங்க வந்து இந்த பிரசன்டேஷன்ஸ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணது நம்ம டீம் தான். ஸோ தேங்க்யூ ஸோ மச். இதுல வந்து இன்னும் 2 அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு. ஒண்ணு வந்து இந்த டிரான்ஸ்லேஷன், அப்புறம் இந்த பிரசன்டேஷன்ஸ், இதுல எல்லாம் ஹெல்ப் பண்ண உங்களுக்கு யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா நாங்க வந்து ஒரு லிங்க் போஸ்ட் பண்றோம், வாலண்டரி லிங்க்னு. அதை நீங்க கிளிக் பண்ணுங்க. 2 ஹெல்ப் என்ன வேணும்னா, நிஜமா ஹெல்ப் பண்ணணும்னா பண்ணுங்க. ஏன்னா சிலர் வந்து இமீடியட்டா எஸ்ன்னு ஆட் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் ஐயோ எங்களால முடியாதுன்னு. ஸோ இது வந்து கம்பல்சரி இல்ல, வாலண்டரி சர்வீஸ் தான். அதனால உங்களால முடிஞ்சிச்சுன்னா நீங்க சேருங்க, இல்ல முடியலன்னா எப்போ கன்வீனியன்ட்டோ அப்போ சேரலாம். அது ஒன்றும் அவசரம் இல்லை. சோ நாங்க வந்து அந்த லிங்க் வந்து போஸ்ட் பண்றோம். எஸ், அதே மாதிரி சர்டிபிகேட் பிரபு சொன்ன மாதிரி மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம். நீங்க நாளைக்கு உட்காந்து யார் யாரு இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா குவிஸ் பண்ணலையோ தயவு செஞ்சு எல்லா லிங்க்ஸுமே இன்னைக்கு போட்டுற சொல்லலாமா. ஆல் 18 லிங்க்ஸ் இன்னைக்கு ஒரு வாட்டி போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீநிதிக்கு ஒரு வாட்டி சொல்லிட்டு எல்லாத்தையும் காப்பி பேஸ்ட் ஒரு வாட்டி போட்டு சொல்லுங்க. இது வரைக்குமே ஒண்ணுமே அட்டன் பண்ணாதவங்க கூட தயவு செஞ்சு போய் நீட்டா அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இன்னும் 2 days ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே வில் கீப் ஓப்பன் ஃபார் த குவிஸ் கம்ப்ளீஷன். சண்டே மேலதான் நாங்க ரிப்போர்ட் எடுப்போம். ரிப்போர்ட் எடுத்த பிறகு வி வில் ஜெனரேட் த சர்டிபிகேட் அண்ட் இட் வில் பி ஷேர்ட் இன் த இமெயில். உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் இமெயிலுக்கு தான் வரும். அதனால இமெயில் ஐடி தப்பா போடாதீங்க. அப்போ ஆப்வியஸ்லி நீங்க கம்ப்ளீஷன் கூட பாத்தீங்கன்னாக்கா அது வந்து முழுமை வராது. ஸோ யார் எரர் பண்ணியிருந்தா கூட அந்த பர்டிகுலர் சாப்டர் வந்து இன்கம்ப்ளீட்டா தான் வந்து காட்டும். அதனால வந்து தயவு செஞ்சு தப்பா எழுதாம நீட்டா கரெக்டா அந்த இமெயில் ஐடி கொடுங்க. ஸோ நாங்க வந்து அந்த ஃபால்ட்டா வந்திருக்க இமெயில் ஐடிஸ் எல்லாம் நாங்க வந்து மறுபடியும் வி ஹாவ் டு செக் அண்ட் ரீடூ அண்ட் டூ த சம்திங். ஸோ அதனால வந்து நீங்க வந்து இது வரைக்கும் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னாக்கா we don't have any choice, we will revert back to you. So நீங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் இருந்தா அது இமெயில்ல அனுப்பிச்சிடுங்க, keshava.achyuthakku அனுப்புங்க. நான் அந்த இமெயில்ஸை வந்து செக்ரிகேட் பண்ணி இவங்க அனுப்பிச்சிருக்காங்க இதை செக் பண்ணி பார்க்க சொல்லி we will be able to post it actually. So we'll do that, is a manual work actually. 17, 18 I think 17 இன்னைக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. If I'm right, செக் பண்ணிடுறோம். 17 போட்டாச்சு, 18 தான் போடல. 18 தான் போடுவாங்க பிரபு. நாளைக்கு நாளன்னைக்கு 2 நாள் இருக்கு டைம், நீங்க கண்டிப்பா முடிக்கலாம். So we are not able to. Sorry, ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீனிவாசன் டிவோட்டி 2 தடவை பகவத்கீதா படிச்சிருக்கோம். இந்த கிளாஸ் தான் இன்னும் பெனிஃபிட், அதுக்கு அப்புறம் தான் நல்லா புரிஞ்சிச்சுன்னு. தேங்க்யூ சோ மச். நீங்க எல்லாருமே ஒரு தடவை பகவத்கீதா படிங்க. ஏன்னா இப்போ 18 days நிறைய பேர் சொன்னாங்க டைம் இல்ல டெய்லி ஒரு சாப்டர் கவர் பண்றதுக்கு. ஒரு சாப்டர் 2.5 to 3 hours ஆகும். இப்போ உங்களுக்கு டைம் இருக்கு. ஸோ இப்போ போய் பாருங்க, இதோட ரெக்கார்டிங்ஸ் கூட இருக்கு. ஸோ ஏதாவது புரியலன்னா மறுபடியும் ஒரு தடவை ரெக்கார்டிங் பிளே பண்ணிட்டு, அதுவும் புரியலன்னா மாதாஜி சொன்ன மாதிரி கேஷவாக்கு நீங்க மெயில் அனுப்பலாம். எஸ், கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி என்ன 17th சாப்டர் தான் ப்ளீஸ் கொஞ்சம் அன்மியூட் பண்ணி பேசுங்க. Give an answer of the second question. நான் செக் பண்றேன் நானு. I will check it. So ஏன்னா keshava.achyutha@, டெய்லி போட்டுட்டே இருக்காங்க. இதுல கூட போட்டிருக்காங்க. many people are உங்க குரூப்ல இருக்கும் பாருங்க ப்ளீஸ் செக். ஏன்னா இங்க டைப் பண்ணும்போது இட் இஸ் சேஞ்சிங் வித் ஆட்டோமேட்டிக் என்னது இதாயிடுது ஆக்சுவலி. மாதாஜி நான் போடுறேன்.
இப்போ கரெக்டா வந்திருக்கு. This is my email ID. Please send any clarifications or anything to this email ID. You will get the reply for that actually. No need to personally reach out to anyone. So I think நாளைக்கு வந்து chat open பண்ணி வச்சுட்டு சொல்லிடுங்கம்மா. So they can put the posts any time there. ஏன்னா டைமிங்ஸ் வச்சோன்னா கஷ்டமாயிடும். They have to complete. அதனால வந்து I will check Prabhu, Krishnamurthy Prabhu, what is that vision-ன்றது. Tomorrow only I'll be able to check it. So இன்னைக்கு முடியாது. So I will check it and I will do the needful. We are not able to see the chapter 5 and 7 as we are not able to see in the YouTube also. Venkatachalam Prabhu. அதாவது